ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்க போறீங்க? விஜயகுமாரி மாதாஜி கை உயர்த்திருக்கீங்க. ஒரு நிமிஷம், நான் கொஷின் பேங்க் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். Chapter 2. Okay. Okay. ஸ்டேஜஸ் ஆஃப் டிவோஷன், அதாவது பக்தியினுடைய நிலைகள். இத்தனை 4 நிலைகளை பற்றி நம்ம படிக்கணும் இல்லையா? சோ அதை பத்தி நாம இங்க பார்க்க போகின்றோம். நான்கு அலைகள் ஆக்சுவலி. ஓகே, 3 பிரிவுகள்னு இருக்கு மாதாஜி. நிலைகள்னு இருக்கு மாதாஜி. நிலைகள் என்னோட புக்ல பிரிவுகள்னு இருக்கு. எல்லாம் ஒண்ணுதான் மாதாஜி. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பக்தியின் முதல் நிலைகள். அதாவது பக்தியினுடைய ஜெனரலா இருக்கக்கூடிய நிலை ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து சாதன பக்தி வரும், அதுக்கப்புறம் பாவ பக்தி, அப்புறம் பிரேம பக்தி. இத பத்தி தான். சோ இந்த சாதன பக்தியில நம்ம வைதி பக்தி, அப்புறம் வந்து ராகனுக பக்தி, இத பத்தி நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? சோ இதுதான் நம்மளுடைய டிஃபரெண்ட் ஸ்டேஜஸ் ஆக்சுவலி. சோ ஓகே, புஷ்ப மாதாஜி நீங்க வாசிங்க. அதுக்கு முன்னாடி நான் பிரேயர் சொல்லிடுறேன். சோ தட் நீங்க ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते, गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ பிரபுபாத பிரணத்தியோட நாம இன்னைக்கு செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நானே பாடிடுறேன். இன்னைக்கு வேற இடத்துல உட்காந்துருக்கேன், அதனால தாளம் இல்லை. ஸோ நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த ஹரிநாமினே. நம ஓம் விஷ்ணு பாதாய कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे, निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. नमस्ते सरस्वते देवे
गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंदा जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधा गोविंद राधे जय राधा गोविंद राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் சோ நாம இன்னைக்கு இரண்டாவது அத்தியாயம் அதாவது the first stages of devotion அதாவது முதல் நிலை பக்தியிலுடைய முதல் நிலை பற்றி நாம படிக்க போறோம். சோ புஷ்ப மாதாஜி ஃபர்ஸ்ட் 2 பேராகிராஃப் நீங்க வாசிங்க. சோ எக்ஸ்பிளனேஷன்ஸ் நான் கொடுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தியின் முதல் நிலைகள். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிர்த சிந்துவில் பக்தி தொண்டினை 3 பிரிவுகளாக பிரிக்கின்றார். அவை பழக்கத்தில் பக்தி தொண்டு, மெய்மறந்த ஆனந்தத்தில் பக்தி தொண்டு, முழுமுதற் கடவுள் மீதான தூய காதலில் பக்தி தொண்டு என்பவை ஆகும். இவை ஒவ்வொன்றிலும் பல உட்பிரிவுகளும் இருக்கின்றன. பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பதற்கு இருவேறு குணங்கள் உள்ளன. மெய்மறந்த மகிழ்ச்சியில் பக்தி தொண்டு என்பதற்கு 4 குணங்கள் உள்ளன. முழுமுதற் கடவுள் மீதான தூய காதலில் பக்தி தொண்டு என்பதற்கு 6 குணங்கள் உள்ளன. இக்குணங்கள் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் பின்னால் விளக்கப்படும். இது தொடர்பாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கிருஷ்ண உணர்வு அல்லது பக்தி தொண்டுக்கு தகுதியுடைய மனிதனை அவனது தனிப்பட்ட சுவைக்கு ஏற்பவே பிரிக்கலாம் என்று கருதுகிறார். பக்தி தொண்டு என்பது ஒருவனது முற்பிறப்பிலிருந்தே வருகின்ற ஒரு தொடர் செயல் முறையாகும். முன்பே தொடர்பு இல்லை எனில் பக்தி தொண்டை மேற்கொள்ள ஒருவராலும் இயலாது. உதாரணமாக இப்பிறவியில் நான் ஓரளவிற்கு பக்தி தொண்டு செய்தேன் என்று வைத்துக் கொள்வோம். அது 100 விழுக்காடு செய்யப்படவில்லை என்ற போதிலும் நான் என்ன செய்துள்ளேனோ அதனை நான் இழப்பது இல்லை. எனது அடுத்த பிறவியில் நான் எதில் நிறுத்தியுள்ளேனோ அதிலிருந்து மீண்டும் தொடங்குவேன். இவ்வாறு எப்போதும் ஒரு தொடர் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு கால் அப்படி ஒரு தொடர்ச்சி இல்லை என்றால் ஒருவன் ஒரு தூய பக்தனின் உபதேசங்களை கேட்கும் வாய்ப்பினை பெற்று அதில் ஆர்வம் கொண்டான் என்றால் அவன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு
பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுகிறான். எவ்வாறாயினும் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நூல்களை புரிந்து கொள்வதில் இயற்கையாகவே ஆர்வமுடையவர்களுக்கு பக்தி தொண்டானது மனயோகம் மற்றும் வாத பிரதிவாதங்களில் ஈடுபடுபவர்களை விட எளிதானதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகான விளக்கங்கள் இல்லையா? அதாவது நம்ம இந்த பக்தி ரசாமிரத சிந்து 4 அலைகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது இல்லையா? ஒன்று ஜெனரல், அதாவது அனைத்தையுமே பற்றி, அதுல வந்து நீங்க சாராம்சம் இப்ப நம்ம படிக்கிறதே அதுதான். ஃபர்ஸ்ட் அலை, ஈஸ்ட் அலை வந்து அதுதான். அதாவது அதுல வந்து நம்ம ஜெனரிக்கா பக்தியை பற்றி எல்லாத்தினுடைய கலவையாக, அதாவது சாதன பக்தி, சாதன பக்தியில வந்து வைதி பக்தி மற்றும் ராகனுகா பக்தியை பற்றியும் சொல்லப்படுகின்றது. அதுக்கப்புறம் வந்து மேலோட்டமாக வந்து பரவச நிலை, அதாவது பாவ பக்தியை பற்றியும் சொல்லப்படுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக தான் பிரேம பக்தி. இந்த 3 விதமான பக்தி நிலைகளை பற்றி டீட்டெயிலா வந்து ஒவ்வொரு அலையிலுமே நாம வந்து வாசிப்போம். அதாவது நெக்ஸ்ட் இப்போ கிழக்கு அலை, மேற்கு அலை, அதுக்கப்புறம் வடக்கு அலை மற்றும் தெற்கு அலை. ஸோ இந்த வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு இந்த 3 அலைகளுமே வந்து இந்த சாதன பக்தியும் அதை வந்து விரிவா படிக்கிறது ஒரு பக்தி, அதே மாதிரி ஒரு அலை. அதே மாதிரி வந்து பிரேம பக்தி வந்து விரிவாக எடுத்து சொல்வது ஒரு அலை. அதே மாதிரி பாவ பக்தியை வந்து விரிவாக சொல்வது ஒரு அலை. ஆனா இப்ப நாம படிக்கிறது வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஈஸ்ட் அலையில வந்து வெறுமனே ஜெனரிக்கா எல்லா அலைகளுமே இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ ஜென்ரலா பக்தியை வந்து 3 விதமா தான் நம்ம கிளாசிபிகேஷன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ சாதன பக்தி, வைதி பக்தி. சாதன பக்தியில 2, அதாவது 2 குவாலிட்டிஸ் இல்லையா? 2 டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ். அது எதுன்னா, அதாவது விதி பக்தி மற்றும் ராகனுகா பக்தி. அதுக்கப்புறம் வந்து டிவோஷனல் சர்வீஸ் இன் எக்டஸ்டி, அதாவது பரவச நிலையில செய்யக்கூடியது வந்து 4 வித குவாலிட்டிஸோட, அது நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல படிப்போம். அதே மாதிரி தூய பக்தி சேவை என்பது இந்த பிரேம பக்தியில செய்யக்கூடியது வந்து 6 விதமான குவாலிட்டிஸ், அதாவது இயல்புகளோட வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் ஸ்ரீல ரூபா கோஸ்வாமி அவர்கள் பின்வருமாறு விளக்க ஆரம்பிக்கின்றார். ரூபா கோஸ்வாமி அவர்கள் என்ன நமக்கு எடுத்துரைக்கின்றார் என்றால், the person eligible for Krishna conscious or the devotional service can be classified by his particular taste. அதாவது ஒரு குறிப்பிட்ட விதமான அவருடைய சுவை, அதாவது அவருடைய செயலாற்றும் விதம், இதையெல்லாம் நம்மளால ஈஸியா வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதாவது பக்தியில இருப்பவர்களுடைய குவாலிட்டிஸ் வந்து நம்மளால வேறுபடுத்தி காட்ட முடியும். வேற எல்லாமே இந்த பௌதிகத்துல இருக்கிறவங்களுடைய இயல்புகள் வந்து நம்மளால வந்து கண்டிப்பா எவாலுவேஷன் பண்ண முடியாது. ஆனா பக்திக்குன்னு இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டிஸ் வந்து ஒரு நபரிடம் இருக்குமானால் அதை நம்மளால ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். He says that devotional service is a continuous process இல்லையா? இது நாம் நிறைய வாட்டி நான் பகவத்கீதை சொல்லும் போது கூட சொல்லியிருக்கேன். சோ நாம இந்த பௌதிக செயல்கள்ல நாம எவ்வளவு ஈடுபட்டாலுமே அது இங்கேயே பிறக்கின்றது, இங்கேயே முடிவடைகின்றது. அதற்கு தொடர்ச்சி என்பது கிடையாது. வெறுமனே கர்ம பலன்களை மட்டும்தான் நாம் அடுத்த ஜென்மம் என்று வரும்பொழுது அதை ஏற்று, எங்கே பிறக்க வேண்டும், எந்தெந்த கர்மங்களை நாம் அனுபவிக்க வேண்டும், இந்த அதாவது பாவத்தினுடைய 4 நிலைகளை பற்றியும் நாம நேத்து படிச்சோம் இல்லையா? கூட்டம், அதுக்கப்புறம் வந்து பீஜம், அப்புறம் பிராரப்தா அண்ட் பிராரப்தா. இந்த 4 நிலைகளை கொண்டதுதான் பாவம் அப்படிங்கிறதையும் நாம படிச்சோம் இல்லையா? சோ அந்த பாவத்தின் நிலைக்கேற்றவாறு நாம் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறக்க வேண்டியதாகி விடுகின்றது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அப்ப தெய்வீகமான இந்த அதாவது டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது அதனால என்ன நன்மை, அது எவ்வாறு நம்ம விவரிக்க முடியும் என்பதையும் வந்து அழகாக ரூப கோஸ்வாமி அவர்கள் இங்கே எடுத்துரைக்கின்றார். சோ பக்தி சேவை என்பது கண்டினியூஸ் ப்ராசஸ். அது ஜென்மாந்திரமாக நமக்கு வந்துகிட்டே இருக்கும். நாம இந்த ஜென்மத்துல எத்தனை நாள் வாழ்வோன்றது நமக்கு தெரியாது. ஆனா வாழும் காலம் வரை நாம செய்த நற்காரியங்கள், பக்தி செயல்கள் எந்த அளவுக்கு நிறைவு பெற்றிருக்கின்றதோ, அது முழுமை அடையவில்லை என்றால் மீண்டும் ஒரு பிறவி எடுக்கும் பொழுது நாம எங்க விட்டு சென்றோமோ அங்கே இருந்து அது வந்து தொடரும். So continuation of birth after birth, which one will continue? Not only the spiritual activities. So all the materialistic activities எதுவுமே வந்து கண்டினியூ ஆகாது. அது இந்த ஜென்மத்தோடவே அது வந்து முடிகின்றது. சோ இந்த வித்தியாசத்தை நாம் என்றைக்குமே மனசுல நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். சோ I practice devotional service to an extent இல்லையா?
So it is not 100% நாம் முடிக்கல. பக்தியில நாம 100% நிறைவடைவது எப்போ? when we are getting liberated. அதாவது நாம இந்த ஆத்மாவுக்கு விடுதலை அளிக்கும் பொழுது மட்டும்தான் we are 100% achieve the devotional service. ஆனா அந்த நிலை வந்து நம்மளால இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலையில நமக்கு அடையவில்லை என்பது நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அந்த சமாதி நிலையை அடைந்தவர்கள் வந்து இந்த பிரபஞ்சத்திலேயே வந்து வந்தீங்கன்னாக்கா செல்ஃப் ரியலைஸ்டு சோல்ஸா அவங்க வந்து வாழ்வார்கள். அதே மாதிரி மரணமான பிறகு பகவானுடைய திருவடிகளை போய் சேர்கிறார்கள். சோ அந்த மாதிரி 100% அச்சீவ் பண்ணாத, அதாவது யோகத்தில் முழுமை அடையாதவர்கள் வந்து, இந்த பக்தி யோகத்துல நிறைவு அடையாதவர்கள் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுப்பார்கள். ஆனால் அவர்கள் எங்கே விட்டு சென்றார்களோ அந்த பக்தி சேவையை அங்கே இருந்தே மீண்டும் அவர்கள் வந்து தொடருவார்கள். இதுதான் ரொம்ப அழகான ஒரு விளக்கம் ரூப கோஸ்வாமி அவர்கள் கொடுத்திருக்கார். So I shall again begin again. So in this way there is always a continuity. அதாவது தொடர்ச்சி என்பது உண்டு, தொடரும் இல்லையா? சீரியல் கூட நம்ம பாக்குறோம் இல்லையா? இன்னைக்கு ஒரு பார்ட் வருது, நாளைக்கு மறுபடியும் வந்து இன்னைக்கு சாயங்காலம் தொடரும் போட்டுருவாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னாக்கா எங்க அதுக்கு ஒரு முன்னுரை கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மீண்டும் தொடரும். இதோ இந்த அந்த மாதிரிதான் பிறவி அப்புறம் பிறவி நம்ம வந்து ஒவ்வொரு ஜென்மம், அதாவது புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், இது அடைஞ்ச பிறகு நம்மளுடைய நல்ல கர்மங்கள் என்று அமைந்திருக்கும் பொழுது நாம பக்தியில நம்மளை நாம் ஈடுபடுத்தி கொண்டிருந்தால் கண்டிப்பாக நாம எங்கே விட்டோமோ அங்கிருந்து தொடர்வதற்கான மார்க்கத்தை பகவானே நமக்கு வழங்குகிறார். If only by chance a person takes interest in pure devotee's instruction, அதாவது உத்தமமான பக்தருடைய அவருடைய போதனையை யார் ஒருவர் ஏற்றுக்கொள்கிறாரோ, அதாவது ஒரு குரு அல்லது ஆச்சாரியாவுடைய போதனையை யார் அவர் ஏற்றுக்கொள்ள முன் வருகின்றாரோ, he can be accepted. அப்படிப்பட்டவரை வந்து பக்தி சேவையில வந்து முன்னேறதுக்கான அந்த மார்க்கம் அவர்களுக்கு சுலபமாக அடையப்படுகின்றது. எனிவே ஃபார் பர்சன்ஸ் who have natural taste for understanding books like, அதாவது சில பேருக்கு வந்து ஈஸியாவே பகவத்கீதை வந்து புரிய ஆரம்பிக்கும். பாகவதம் எல்லாம் சில பேருக்கு ஈஸியா நன்னா புரிஞ்சுப்பாங்க, எதை சொல்ல வராங்கன்றதை வந்து புரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாமே ஒரு, அதாவது தூய பக்தருடைய அனுகிரகம் என்பது அவர்களுக்கு இருக்கின்றது என்று பொருள். Devotional service is easier than those who are simply accustomed by mental speculation and argumentative process. அதாவது விதண்டவாத தத்துவங்களை பேசுபவர்களும் அதே மாதிரி வந்து கற்பனையால் வந்து அவர்களுடைய யூகங்களை வந்து எடுத்து சொல்பவர்களும், அவர்களை விட பக்தி சேவை என்பது மிகவும் சுலபமாக அடையப்படுவது. எஸ், நெக்ஸ்ட் 3 பேராகிராஃப் வந்து பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது பக்தி ரசாமிரத சிந்துவில் பக்தி தொண்டினை பற்றி ஒரு பொதுவான விளக்கம் ஒன்றினை அளிக்கிறார். மூணாவது பேராகிராஃப் நீங்க படிக்கிறேன். இல்ல, டு சப்போர்ட் தி ஸ்டேட்மெண்ட் தேர் இஸ் சின்ன பேராகிராஃப் மாதாஜி இது. இதுல ரூப கோஸ்வாமி பேரே இல்லையே, அதனால தான் கேக்குறேன். ஃபர்ஸ்ட் அதான் வருது மாதாஜி. அதான் வருதுங்களா? கரெக்ட்டுங்களா அது? மாதாஜி ஓகே, சரி, வாசிங்க. தொண்டினை பற்றி ஒரு பொதுவான விளக்கம் ஒன்றினை அளிக்கின்றார். முன்பு பக்தி தொண்டினை 3 பிரிவுகளாக பிரிக்கலாம் என்றும் அதன் பிரிவும் கூறப்பட்டது. இப்போது ஸ்ரீல ரூப கோஸ்வாமி வழக்கத்தில் பக்தி தொண்டு என்பது பற்றி விளக்குகிறார். நமது புலன்களை ஒரு குறிப்பிட்ட பணியில் ஈடுபடுத்துவது பழக்கம் ஆகும். ஆகவே வழக்கத்தில் பக்தி தொண்டு என்பதற்கு நமது பல்வேறு உணர்புலன்களையும் கிருஷ்ணரின் தொண்டிற்கு பயன்படுத்துவது என்று பொருள். சில புலன்கள் அறிவை பெறுதற்குரியன, வேறு சில புலன்களோ நமது சிந்தனையின் முடிவுகளை செயல்படுத்துவதற்கு உரியனவாகும். எனவே பழக்கம் என்றால் நமது மனம் மற்றும் புலன்களை சாதனா பக்தி தொண்டில் ஈடுபடுத்துவது என்று பொருளாகும். இப்பழக்கமானது செயற்கையான சிலவற்றை வளர்த்துக் கொள்வதற்காக அல்ல. உதாரணமாக ஒரு குழந்தை நடக்க கற்கிறது அல்லது பழகுகிறது என்பதை கூறலாம். இந்த நடை செயற்கையானதென்று. குழந்தையிடம் நடக்கும் சக்தி உண்மையாகவே உள்ளது. சிறிதளவு பயிற்சியின் மூலம் அது நன்றாக நடக்கிறது. அதுபோல் பரம புருஷ பகவானுக்குரிய பக்தி தொண்டானது ஒவ்வொரு உயிர்வாழியிடமும் இயற்கையாகவே இருக்கின்றது. நாகரிகமற்ற பழங்குடி மக்கள் இயற்கை விதியினால் வெளிப்படும் சில அற்புத நிகழ்வுகளை வணங்குகின்றனர். அந்த அற்புத நிகழ்வு அல்லது செயலுக்கு பின்னால் இருப்பது மேலானது, உயர்ந்தது என்று கருதி அவர்கள் அதனை போற்றுகின்றனர். ஆகவே இந்த உணர்வு
பௌதீக மாசுடையவர்களிடம் உறங்கிக் கொண்டிருந்த போதிலும் கூட ஒவ்வொரு உயிர்வாழி இடமும் காணப்படுகின்றது. அது தூய்மை அடையும் பொழுது கிருஷ்ண உணர்வு என்று அழைக்கப்படுகின்றது. ஒரு சிறு பயிற்சியின் மூலம் ஒரு குழந்தை நடக்க தொடங்குவது போல் கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்துவதற்கான நமது தூங்கும் உணர்வினை விழிப்புறச் செய்வதில் நமது புலன்களையும் மனதையும் ஈடுபடுத்துவதற்கு சில குறிப்பிட்ட வழிமுறைகள் இருக்கின்றன. உண்மையிலேயே நடக்க சக்தியற்ற ஒருவன் பழக்கத்தினால் கிருஷ்ண உணர்வினை எழுப்ப முடியாது. உண்மையில் அது போன்ற பயிற்சி எதுவும் இல்லை. பக்தி தொண்டிற்காக நம்மிடம் இயற்கையாக இருக்கும் உள்ளார்ந்த திறனை நாம் வளர்த்து கொள்ள விரும்பும் பொழுது சில குறிப்பிட்ட வழிமுறைகள் உள்ளன. அவற்றை நாம் ஏற்றுக்கொள்வதாலும் செயல்படுத்துவதாலும் அவை உறங்கிக் கொண்டிருக்கும் அத்திறன் விழிப்புற்றெழுவதற்கு காரணமாகின்றன. இது போன்ற பயிற்சியே சாதனா பக்தி என்று அழைக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கண்டினியூ பண்றோம் மாதாஜி. இல்ல மாதாஜி, வெயிட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. Okay. To support this statement, there are many authoritative assertions by the learned scholars by the bygone ages. அதாவது பண்டைய காலத்தொட்டே இதற்கு எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய அதாவது வழிமுறைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றதுன்னு நம்ம சொல்கின்றோம். வேத சாஸ்திரங்கள் எல்லாமே எழுதப்பட்டிருக்கின்றது. ஸோ அதை தான் இங்க சப்போர்ட்டிவ் ஸ்டேட்மெண்டா சொல்லப்பட்டிருக்கு. அக்கார்டிங் டு their ஜெனரல் ஒப்பீனியன், பொதுவான அபிப்பிராயம் பிரகாரமே a person may be governed by certain convictions derived by his own arguments and decisions. இல்லையா? இது நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இயல்பு தான் இல்லையா? நாம ஒண்ணு நினைப்போம், அந்த நினைக்கிறது நம்மளுடைய நம்பிக்கை, கன்விக்ஷன்ஸ், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துல இருப்போம். இதுதான் கரெக்ட் அப்படின்னு நம்ம வாதம் கூட புரியும் இல்லையா? அதனால நம்மளுடைய டிசிஷன்ஸ் கூட நம்ம எடுத்து செல்வோம். இன்னொரு மனிதன் எப்படின்னாக்கா, who may be a great logician, அவர் அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் மாதிரி எதையுமே அந்த தத்துவங்களை நன்னா புரிஞ்சுண்டு அந்த ஞானத்தை அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைப்பார். he will be out of that. ஆனா ஒரு சிலருக்கு தன்னுடைய மனசுல என்ன தோன்றதோ அதுதான் ரைட்டுன்னு வாதம் பண்றவங்க சில பேர், இதை இப்படிதான் பொதுவாக அப்ளை பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க சில பேர் ஆக்சுவலி will nullify these conclusions. அதாவது அவருக்கு தரப்புல இருக்கக்கூடிய, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம திருதராஷ்டிரையும் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் பாண்டு மகாராஜையும் எடுத்துக்கலாம் இல்லையா? சோ திருதராஷ்டிரன் எப்பொழுதுமே தன்னுடைய சுயநலத்திற்காகவும் அவனுக்கு இருக்கக்கூடிய பொறாமையினுடைய சுபாவத்திற்காகவும் அனைத்துமே அவனை சுத்தியே அனைத்து அவனதே ரைட்டான டைரக்ஷன் அப்படின்னு கன்க்ளூஷன்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வரக்கூடியவன் தான் திருதராஷ்டிரன். ஆனா பாண்டு அப்படி கிடையாது. he will be always the பொதுநலமாக நினைத்து, சோ அதுல என்ன நியாயம் இருக்கின்றதோ, லைக் விதுரனை கூட நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம். ஏன்னா அங்கே என்ன தர்மமோ அது எடுத்துரைக்கப்பட வேண்டும், அங்கே பாரபட்சம் என்பது இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு லாஜிக்கை அப்ளை பண்ணி தான் அவங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வாள். இந்த மாதிரி இருவகையான கிளாசிபிகேஷன்ஸ் சொல்லப்பட்டிருக்கின்றது. In this way the path of argument will never be safe or conclusion. அதாவது ஆர்குமெண்ட்ஸ் என்னைக்குமே சேஃப் கிடையாது இல்லையா? அது எப்போ வேண்டும் என்றாலும் சரிந்து விடும். ஏனென்றால் அங்கே சுயநலம் என்பது இருக்கின்றது. தன்னலத்திற்காக அனைத்தையுமே செய்யணும், தன்னை சுற்றியே அனைத்தையுமே நடத்தி கொள்பவர்கள் தான், அவங்க தான் விதண்டவாதம் புரிபவர்கள். ஆனா அதே பொதுநலத்தோடு நினைக்கிறவர்கள் எதையுமே பக்குவம் அடைந்த அந்த மனசோட அவங்களுடைய டிசிஷன்ஸ் எல்லாமே ரைட்டா இருக்கும். ஸோ வில் நெவர் பி சேஃப் ஆர் கன்க்ளூசிவ். முடிவு கூட எடுக்க முடியாது ஆர்குமெண்ட் பண்றவங்களால. they will never take the conclusions. Srimad Bhagavatam recommends therefore that one follow in the footsteps of the authorities. So நமக்கு மேல் இருக்கக்கூடிய உயர்ந்த ஆளுமை, அதாவது ஒரு குரு பரம்பரை வாயிலாக நமக்கு என்ன எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றதோ வழி வழியாக அந்த வேத சாஸ்திரங்களை நம்ம கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த வழியை தான் நாம தேர்ந்தெடுக்க வேண்டும். வறண்ட தத்துவங்கள், வறண்ட விவாதங்கள் இது எதுவுமே நமக்கு நன்மை பயக்காது. Here is a general description of devotional service by Rupa Goswami in the Bhakti Rasamrita Sindhu. I think விஜயகுமாரி மாதாஜி மேல இருந்த ஒரு பேராகிராஃபை விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். சோ அதாவது இங்கேதான் டெஃபினேஷன் கொடுக்கிறார், ஜெனரல் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கிறார். யாரு? நம்ம ரூபா கோஸ்வாமி அவர்கள். It has been stated that the devotional service can be divided. ஆல்ரெடி நம்ம இந்த 3 நிலைகளை பற்றி படிச்சாச்சு இல்லையா? ஒன்று
வந்து டிவோஷனல் சர்வீஸ் இன் பிராக்டிஸ், அதாவது செயல்முறையில் நம்ம வந்து பக்தியை எவ்வாறு வெளிப்படுத்துகின்றோம் என்பது ஒன்று. இன்னொன்னு டிவோஷனல் சர்வீஸ் இன் எக்கஸ்டி, அதாவது பரவச நிலையில வந்து பக்தியை வந்து, அதாவது பாவ பக்தியில வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக் கொள்வது. அதுக்கடுத்து வந்து டிவோஷனல் சர்வீஸ் இந்த பியோர் லவ் ஆஃப் காட், பகவான் மீது அன்பு செலுத்தி அந்த பிரேம பக்தியை செலுத்துறது. அதாவது சாதன பக்தி, பாவ பக்தி மற்றும் பிரேம பக்தி, இந்த 3 நிலைகளை வந்து சொல்கின்றார். Now ஸ்ரீ ரூபா கோஸ்வாமி proposes to describe the devotional service in practice. நாம எல்லாம் செய்யறது அந்த ஃபர்ஸ்ட் தான் இல்லையா, சாதன பக்தி. நமக்கு வந்து இன்னும் அந்த பக்குவ நிலை என்பது நாம் இன்னும் அடைய பெறவில்லை. சோ அதனால நாம செய்து கொண்டிருக்கிறது எல்லாமே சாதன பக்தி தான். பக்தியில வந்து அதுல ஒண்ணு வைதி பக்தி. சில பேர் வந்து அந்த பரவச நிலை போகும்போது கண்ணுல நீர் வரும், இதெல்லாம் வர்றது வந்து தட் இஸ் த எக்கஸ்டி ஃபேஸ். ஸோ நாமெல்லாம் நார்மலா வந்து பக்தி செய்யும் பொழுது ஸோ இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி காலையில நம்ம வந்து இப்ப திருப்பள்ளி எழுச்சி பகவானுக்குடைய மங்களார்த்தி அந்த இதை பார்க்கின்றோம், குரு சரணம் செய்கின்றோம். அதுக்கப்புறம் வந்து நரசிம்ம ஆரத்தி பார்க்கின்றோம், அதுக்கப்புறம் துளசி ஆரத்தி பார்க்கின்றோம், 16 முறை வந்து நம்ம வந்து ஜபங்கள் செய்கின்றோம், பாகவதம் கேட்கின்றோம், பகவத்கீதை வாசிக்கின்றோம். இது எல்லாமே வந்து சாதன பக்தியில தான் வரும். ஏனென்றால் இதெல்லாம் the steps has been இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு முந்தைய ஆச்சாரியார் வந்து சொல்லிட்டு போனதை வந்து நாம அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டே வரோம் இல்லையா. இதனால வந்து பக்தியினுடைய அளவு வந்து நம்ம ஹிருதயத்துல வந்து, அதாவது பியூரிஃபிகேஷன் இல்லையா, நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே நம்ம வந்து கிளியர் பண்ணணும். அதாவது இந்த பௌதீக சம்பந்தப்பட்ட அனைத்துமே இந்த ஹிருதயத்துக்குள்ள எவ்வளவு ஒட்டின்னு இருக்கோ அது எல்லாமே அழுக்குகள் தான். ஆன்மீகத்துல வந்து நம்ம வந்து முன்னேற்றம் அடையணும்னா இந்த பௌதிகமா இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாவற்றையுமே நாம கண்டிப்பா துறக்க வேண்டும். ஆனா அதை துறக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்றதை விட பக்தியில நம்ம வந்து முன்னேறி செல்லும் பொழுது நம்மிடம் தேவையற்ற எது இருந்தாலுமே அது நம்மை விட்டு தூரமாக விலகி செல்லும். சோ இது வந்து நம்ம இந்த சாதன பக்தி மூலமா நம்ம செய்யறோம். அதனாலதான் மேலும் வந்து ரூபா கோஸ்வாமி அவர்கள் வந்து சாதன பக்தியை வந்து அவர் வந்து டிஸ்கிரைப் பண்றாரு இங்க. பிராக்டிஸ் மீன்ஸ் எம்ப்ளாயிங் அவர் சென்சஸ் இல்லையா. அதாவது நம்ம பழகணும் அப்படின்னாக்கா ஒரு 4:30 மணிக்கு டான் எழுந்து அந்த ஜூம் கால்ல போய் நம்ம உட்கார்ந்துறோம் இல்லையா. ஸோ எந்த வேலை எதுவா இருந்தாலும் எஸ் கனெக்ட் வித் த ஜூம், அதுதான் ப்ராக்டிஸ் இல்லையா. ஸோ அந்த டைம் மெயின்டைன் பண்றது, பக்தி செய்யக்கூடிய ப்ராசஸ் எதையுமே நம்ம டிவியேட் பண்றது கிடையாது, அந்த மாதிரி இருக்கிறது. அது இல்லாமல் நம்ம புலன்களை எல்லாம் நாம் அதுல வந்து ஈடுபடுத்துகின்றோம். ஸோ அதாவது யோகத்திலேயோ அல்லது தியானத்திலேயோ புலன்களை கட்டுப்படுத்துவதற்கு நம்ம பிரத்யேகமான முயற்சி எல்லாம் செய்யணும். ஆனா பக்தியில வந்து நம்மளால இந்த உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து அங்கங்களையுமே வந்து ஒரு மனசோட எடுத்துட்டு போய் நம்மளால வந்து பக்தி செய்ய முடியும். இந்த புலன்களுடைய செயல்களை பற்றி நம்ம வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அதை பத்தி நம்ம எதுவுமே கவலைப்படுறது கிடையாது இல்லையா. So therefore devotional service in practice means utilizing our different sensory organs இல்லையா. நமக்கு கர்மேந்திரியங்கள் உண்டு, ஞானேந்திரியங்கள் உண்டு, புலன்களின் செயல்கள் உண்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த தோன்றாத அருவத்துல இருக்கக்கூடிய ஒரு பண்பு உண்டு, மனசு அதை விட பெருசு இல்லையா. அதாவது எல்லாத்த விட த ஹையஸ்ட் குவாலிட்டி எதுன்னா த மைண்ட். அந்த மனசை வந்து நம்ம வந்து ஒரு நிலைப்படுத்தி பக்தியில செய்யணும்ன்ற அந்த உள்ளுக்குள்ளிருந்து அந்த உணர்வை வந்து எடுத்துட்டு வர்றது. ஸோ இத்தனையுமே நம்ம வந்து உபயோகப்படுத்தி நாம வந்து பகவானுக்கு வந்து பக்தி தொண்டில் நம்மளால ஈடுபடுத்த முடியும். சம் ஆஃப் த சென்சஸ் ஆர் மென்ட் ஃபார் அக்வயரிங் நாலேஜ் இல்லையா. இந்த 5 புலன்கள், கண்கள், காதுகள், நாசிகள், வாய் மற்றும் அதுக்கப்புறம் வந்து இந்த தொடுபுலன், இந்த 5மே வந்து அக்வயரிங், அதாவது ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொள்ளக்கூடிய, அக்வயரிங்னாக்கா ஆட்கொள்ளக்கூடிய திறன் உடையது. எதையுமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த புலன்கள். கண்ணால வந்து நம்மளால நல்லதையும் பார்க்க முடியும், கெட்டதையும் பார்க்க முடியும் இல்லையா. சோ நல்லதை மட்டுமே நம்ம எடுத்து செல்லும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த தீயதான அந்த பார்வை வந்து நம்ம கிட்ட இருந்து விலகும். ஆனா அதை வந்து பக்திக்கு எடுத்துட்டு போகும் பொழுதுதான் அதனுடைய பியூரிஃபிகேஷன் ப்ராசஸே வந்து அது நடக்கும். சோ அதாவது நன்மையை வந்து காணணும்னாக்கா கண்டிப்பா பகவானை பற்றியது மட்டும்தான் நமக்கு வந்து நன்மையை பயக்கும். அதோட நம்மளுடைய ஞானத்தையும் நம்மளால விருத்தி செய்து கொள்ள முடியும். புலன்கள் உடைய அந்த டிவைனிட்டி வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணோம்னா பக்தியில வந்து நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்ளணும். ஸோ த வாக்கிங் எக்ஸாம்பிள் இங்க வந்து அழகாக சொல்லி இருக்கின்றார். A child learns to or practices to walk. அதாவது 9 திங்கள் ஆன பிறகு குழந்தை மெல்லமா தத்தி எழுந்து நின்று கீழே விழுந்து எழுந்து நடக்கும். இது நம்ம எல்லாருமே நம்ம பிள்ளைகள் விழுந்து எழுந்து நடக்கும் பொழுது கூட நம்ம பார்த்திருக்கின்றோம் இல்லையா. ஆனா வாக்கிங் இஸ் நாட் அன்நேச்சுரல் இல்லையா. ஒரு உயிர் வாழிக்கு
நடப்பது என்பது ஒன் ஆஃப் த, அதாவது ஒரு இட் இஸ் a ஜாப் இல்லையா? ஸோ வாக்கிங் ஆல்சோ இஸ் ஒன் ஆஃப் த ஜாப். நம்ம எல்லாமே அதாவது சென்ஸ் ஆர்கன், சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்ல வருது அது ஆக்சுவலி நடத்தல். அதுக்கப்புறம் கால்களால வந்து நடக்கின்றோம், கைகளால் வந்து நாம செயல் புரிகின்றோம், நாசியால வந்து நுகர்கின்றோம், காதால வந்து கேட்கின்றோம், கண்ணால் வந்து பார்க்கின்றோம். இது எல்லாமே புலன்களின் செயல்களாக நாம வந்து காண்கின்றோம். அதே மாதிரிதான் நடக்கிறது வந்து இங்க வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ த வாக்கிங் கெப்பாசிட்டி இஸ் தேர். அதாவது உண்மையில் அதாவது பேசிக் குவாலிட்டி நடத்தல் என்ன அந்த குவாலிட்டி வந்து ஒவ்வொரு குழந்தை இடத்துலயுமே உண்டு இல்லையா? பை பிராக்டிஸ், அதாவது கொஞ்சமா நம்ம வந்து நிதானமாக ஒரு சவுரை பிடிச்சி நடக்கிறதோ இல்லை ஒரு ஓட்டுக்கிற அந்த வண்டியை பிடிச்சி நடக்க பழகி கொடுத்துட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி வித்தவுட் த சப்போர்ட் ஆஃப்டர் சம் டைம் பாத்தீங்கன்னாக்கா அந்த குழந்தை வந்து நன்னா நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரிதான் நாம கூட வந்து பக்தி பாதையில வந்து சிமிலர் டிவோஷனல் சர்வீஸ் டு த சுப்ரீம் காட் இஸ் த நேச்சுரல் இன்ஸ்டிக்ட். அதே மாதிரிதான் நம்ம உள்ளுக்குள்ள வந்து பக்தி எப்பொழுதுமே எல்லா உயிர் வாழிகளுக்குமே உண்டு. ஆனா அது வந்து நம்ம வந்து யோக மாயை, பகவானுடைய அந்த யோக மாயையால் அது மறைக்கப்பட்டிருக்கின்ற. நாம தான் அந்த பக்தி திருப்பி பார்க்கறதே கிடையாது. ஏனென்றால் நாம இந்த பௌதீகத்துல வந்து லயித்து இருப்பதால். சோ நாம எவ்வளவு காலம் வரைக்குமே பௌதீகத்தில் லயித்து இருக்கின்றோமோ அவ்வளவு காலகட்டங்கள் வரைக்குமே நாம பக்தியின் பக்கத்துல திரும்பி பார்க்க முடியாது. இட் வில் பி அ டார்மெண்ட் அப்படின்வாங்க. டார்மெண்ட் என்றால் அது நமக்கு வந்து நம்ம விழிகளுக்கே, அதாவது நம்ம ஆத்ம ஞானத்திற்கே அது வந்து புலப்படாத தன்மையை தான் வந்து டார்மெண்ட் சொல்லுவாங்க. அண்ட் இஸ் ஃபவுண்ட் இன் எவ்ரி லிவிங் என்டிட்டி. எல்லா உயிர் வாழிகளிடத்திலுமே இந்த பக்தி என்பது உண்டு, அந்த சுபாவம் உண்டு. ஆனா அதை வெளிப்படுத்தக்கூடிய தருணம் அவங்களுடைய கர்ம பலனுக்கேற்றவாறு அமைந்து விடுகின்றது. முந்தைய பிறவியில வந்து பக்தி ஏதாவது அவங்க கொஞ்சமா செய்திருந்தா கூட அதனுடைய தொடர்ச்சி வந்து இந்த பிறவில அவங்களுக்கு ஏற்படுத்தும். அல்லது ஒரு குரு அல்லது ஆச்சாரியாவுடைய அனுகிரகம் இருந்தா முந்தைய பிறவில கூட அவர்கள் பக்தி இல்லை என்றாலும் இப்பிறவில அவங்களுக்கு அந்த ஞானத்தை பெறக்கூடிய அந்த மார்க்கத்தை அந்த குருவின் வாயிலாக அவர்கள் வந்து கிடைக்க பெறுகிறார்கள். சோ இதுதான் வந்து பக்தி உணர்வு அல்லது கிருஷ்ண உணர்வு அப்படி என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. There are certain prescribed methods இல்லையா? அதாவது சாதன பக்தி என்பதே வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம ஃபாலோ பண்றது எல்லாமே வந்து சாதன பக்தி இல்லையா? நம்ம புலன்கள், மனது எல்லாவற்றையுமே வந்து அதாவது இருளால் சூழப்பட்டிருக்கின்றது. இந்த மனசு அதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே அறியாமையில் வந்து, இருள் என்றால் அறியாமை, அறியாமையால் வந்து அது வந்து மேம்பட்டிருக்கின்றது. அதனால அந்த அறியாமையிலிருந்து நாம கண்டிப்பாக வெளியே வரணும். சோ அதற்கு வெளியே வரணும்னா பக்தி ஒன்றுதான் நம்மள வந்து அது உள்ள இருந்து நம்மள வந்து வெளிப்படுத்துவதற்கான ஒரு மார்க்கமாக அமைகின்றது. எப்படி என்றால் ஒரு குழந்தை கொஞ்சமாக பயிற்சி செய்யும் பொழுது எவ்வாறு சுலபமாக நடை பழகுகின்றதோ அதே போலதான் நாமளும் வந்து கொஞ்சமா ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாதான், பக்தியில நாம ஒரு அடி எடுத்து வச்சாதான் பகவானும் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து அந்த அருளை வந்து அவருடைய கருணை வந்து நமக்கு வாரி வழங்குகிறார். பக்தி இல்லாம நம்மளால வந்து முன்னேறி செல்ல முடியாது. One who has no basic walking capacity cannot walk by practice இல்லையா? அது நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பழகுவது என்பது கடினம். கிருஷ்ண உணர்வில் வந்து cannot be aroused simply by practice. Actually there is no such practice. When we wish to develop our உள்ளுக்குள்ள இருந்து வரணும் அந்த இது, அந்த மனசுக்குள்ள வந்து it should get invoked சொல்லுவாங்க. அதுல உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஒரு உந்துதல் வந்தா மட்டுமே பக்தியில நம்மளால முன்னேற முடியும். வெறுமனே நான் பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சாமி படத்தை முன்னாடி கூட நின்று ஒரு இப்படி நமஸ்காரம் பண்ணா கூட அதுல வந்து பக்தி இருக்காது. வெறுமனே நம்ம வந்து பாவத்தை மட்டும்தான் நம்ம ஏற்படுத்தி கொள்கின்றோம். ஆனா அது மாதிரி நம்ம 10 நாள் செஞ்சா கூட அட்லீஸ்ட் ஏதோ ஒரு நாள் கண்டினியூஸா பண்ணாக்கா அட்லீஸ்ட் ஏதோ ஒரு 2 நிமிஷம் பகவான் மேல பக்தி பண்றதுக்கான மார்க்கமாவது நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா பிராக்டிஸ் அந்த இடத்துல தேவை. ஆனா உணர்ந்து பிராக்டிஸ் செய்யணும். அதுல வந்து இதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம வந்து உணரணும். So there are certain process by accepting and executing, ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் அதை நடைமுறைப்படுத்துதல். சோ சாதன பக்தி அதுதான். சோ இந்த ப்ராசஸ நம்ம ஏத்துக்கணும், அதே மாதிரி அதை வந்து செயல்படுத்தவும் செய்யணும். நீங்க எல்லாருமே கூட
காலையில 4:30 மணிக்கு 4 மணிக்கு குளிச்சு வந்து அந்த மங்களாரத்தியை வந்து பார்க்கின்றீர்கள். ஸோ அதை வந்து ஏத்திருக்கீங்க, பகவானை நம்ம தரிசிக்கணும் அப்படிங்கறத வந்து உங்க மனசுல ஏத்துன்றதுனாலதான் அதை வந்து வெளிப்படுத்துகின்றீர்கள். அதை அந்த ஜூம் கால்ல ஜாயின் ஆகி பகவானுடைய திவ்ய தரிசனத்தை வந்து நம்ம வந்து பார்க்கின்றோம். which will cause the dormant capacity to be invoked. அதாவது மூடியிருந்த அந்த கதவுகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா திறந்திருப்பது போல உள்ளுக்குள்ள நம்ம ஹிருதயத்துல தூங்கிட்டு இருந்த அந்த பக்தி வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட சாதனை, அப்படிப்பட்ட பயிற்சி தான் சாதன பக்தி என்று எடுத்துரைக்கப்படுகின்றது. எஸ், ஜெய மகாலட்சுமி மாதாஜி, நீங்க வாசிக்கலாம். Okay, I think one paragraph miss ஆயிடுச்சு. No problem. பௌதிக சக்தியின் மந்திரத்தில் கட்டுண்டிருக்கும் உயிர் ஒவ்வொன்றும் மதிமயக்கத்தின் உச்ச நிலையில் இருக்கின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பொதுவாக ஓர் உயிர் புத்தி சுவாதீனமற்றதாகவே இருக்கிறான். ஏனென்றால் அவன் எப்போதும் அவன் கட்டப்படுவதற்கும் துன்பப்படுவதற்கும் காரணமான செயல்களிலேயே ஈடுபடுகிறான் என்று கூறப்பட்டிருக்கிறது. தனது உண்மை நிலையில் ஜீவாத்மானவன் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் நித்தியமானவனாகவும் ஞானமயமானவனாகவும் இருக்கிறான். உலகியற் செயல்களில் சிக்கிக் கொள்வதனாலேயே அவன் துயரப்படுவனாகவும் நிலையற்றவனாகவும் அறியாமை மிக்கவனாகவும் இருக்கிறான். இது விக்கிரமத்தின் காரணமாகும். விக்கிரமம் என்றால் செய்யக்கூடாத செயல் என்று பொருளாகும். ஆகையால் நாம் சாதனா பக்தி எனப்படும் அதிகாலையில் மங்கள ஆரத்தி செய்தல், மூர்த்தி வழிபாடு, சில செயல்களை தவிர்த்தல், ஆன்மீக குருவிற்கு மரியாதை செய்தல் மற்றும் பின்னர் விளக்கப்படவிருக்கும் சில பல ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுதல் போன்றவற்றை பயில்தல் வேண்டும். மதிமயக்கத்திலிருந்து ஒருவன் விடுபட இப்பழக்கங்கள் துணை புரியும். ஒரு மனிதனின் மனநோய் ஒரு மனநல மருத்துவனின் மருத்துவத்தால் குணப்படுகிறது. அதுபோல் சாதன பக்தி மாயை அல்லது பௌதீக மயக்கத்தின் கீழ் உள்ள ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவின் மதிமயக்கத்தை குணப்படுத்துகின்றது. நாரத முனிவர் இச்சாதனா பக்தியை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 1 அத்தியாயம் 32வது ஸ்லோகத்தில் குறிப்பிடுகிறார். அதில் அவர் மன்னர் யுதிஷ்டிரனும் கூறுகிறார், அன்பார்ந்த மன்னா, ஒருவன் எவ்வழியிலேனும் தனது மனதினை கிருஷ்ணரிடம் நிலைநிறுத்த வேண்டும் என்று. இதுவே கிருஷ்ண உணர்வு என்று அழைக்கப்படுகிறது. தனது சீடனை அவனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலைநிறுத்துவதற்கான வழி அல்லது முறையினை காண செய்வது ஆச்சாரியார் மற்றும் ஆன்மீக குருவின் கடமையாகும். இதுவே சாதன பக்தியின் ஆரம்பமாகும். அடுத்த பார படிக்குவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதுவதை மையமாக கொண்ட ஒரு அதிகாரபூர்வமான திட்டத்தினை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இதற்காக நமக்கு அருளில் இருக்கின்றார். இவ்வாறு ஓதுவது கிருஷ்ணர் மீது உடனே பற்றுக்கொள்ள செய்யும் அளவிற்கு பெரும் சக்தியுடையாகும். இதுவே சாதன பக்தியின் தொடக்கமாகும். எவ்வாறேனும் ஒருவன் தனது மனதை கிருஷ்ணன் மீது நிலைநிறுத்த வேண்டும். மகாபக்தரான அம்பரீஷ மகாராஜர் ஒரு பொறுப்புமிக்க மன்னராக இருந்த போதிலும் தனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலைபெறச் செய்தார். அதுபோல் எவனொருவன் தனது மனதினை இவ்வாறு நிலைநிறுத்த முயல்கின்றானோ அவன் தனது உண்மையான கிருஷ்ண உணர்வை வெற்றிகரமாக மீட்டெழச் செய்வதில் விரைவான முன்னேற்றம் காண்கிறான். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒவ்வொரு உயிர் வாழி, அதாவது நாம் எல்லாருமே இந்த 3 குணங்களுக்குள்ளே ஆட்கொள்ளப்பட்டவர்கள் தான் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த பௌதீக உலகத்துல வந்து நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்களாக 3 குணங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இந்த பௌதீக வாழ்க்கையில வந்து அதிலே அந்த பௌதீக இயல், அதாவது எனர்ஜி இல்லையா, மெட்டீரியலிஸ்டிக் எனர்ஜி, அதுலதான் நம்மளுடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்துக் கொள்கின்றோம். ஸோ எதையுமே நம்ம ஸ்பிரிச்சுவலா எடுத்துட்டு போகிறதுக்கான அந்த மார்க்கம் வந்து நமக்கு இனிஷியல் ஃபேஸ்ல தெரியறதே கிடையாது. ஸோ ஏன்னா அது நம்ம கர்மங்கள் நம்மளை வந்து காக்க வைக்குது ஆக்சுவலி. ஸோ அப்நார்மல் is held to be in the abnormal condition of madness. இது அறியாமையில் இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு வந்து ஒப்புமை அளிக்கப்பட்டுள்ளது. அதுல அந்த இதுக்கு வந்து நம்ம வந்து மேப் பண்ணிக்கணும். ஸ்ரீமத் பாகவதம் it is stated generally the conditioned soul is mad இல்லையா? பைத்தியக்காரத்தனமான செயல்கள்ல தான் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும்.
இல்லைன்னா சுயநலமான செயல்பாடு, அடுத்தவர்களை வஞ்சிக்கக்கூடிய செயல்பாடுகள், இந்த மாதிரியான பௌதீக லாபத்துல மட்டும்தான் நம்மளோட செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வோம். இஸ் ஆல்வேஸ் என்கேஜ் இன் த ஆக்டிவிட்டிஸ் தட் ஆர் காசிங் பாண்டேஜ். ஸோ நம்ம எவ்வளவு காலம் வரைக்குமே பௌதீகத்துல நம்மளை ஈடுபடுத்தி கொள்கின்றோமோ அவ்வளவு காலம் நமக்கு துயரங்களும் பந்தங்களும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஸோ அதாவது பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்துல வந்து நாம வந்து தொடர்ந்து நம்ம வந்துகிட்டே இருப்போம். The spirit soul in its original condition is joyful. இல்லையா? ஆன்மா எந்த ஒரு, அதாவது அதுக்கு எந்த விதமான ஒரு இதுவே கிடையாது. விருப்பு வெறுப்பு, அதே மாதிரி ஒரு சீதோஷ்ண நிலைக்கு ஏற்றவாறு நம்ம எப்படி மாற்றங்களுக்கு நம்மளால அட்ஜஸ்ட் பண்ண முடியாம இருப்போம். ஆனா ஆத்மாவுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆத்மா எதையுமே செய்வது கிடையாது. ஸோ எட்டர்னல் அண்ட் ஃபுல் ஆஃப் நாலேஜ், நித்தியம் மற்றும் பூரண அறிவை கொண்டதுதான் ஆத்மா. Only by his implication in material activities he has become miserable, temporary and full of ignorance. இல்லையா? அதாவது இந்த பௌதிகத்துல அது சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டதால் தான் இங்கே வந்து கடினமான சூழ்நிலைகள் மற்றும் நிரந்தரமற்ற, அதுக்கப்புறம் வந்து அதாவது முழுமையான அறியாமையில் வந்து அது வந்து உழன்று கொண்டிருக்கின்றது. சதா சர்வ காலமும் வந்து அது உழண்டு கொண்டிருக்கின்றது. அதுதான் வந்து விகர்மா. விகர்மா என்றால் அறியாமல் இருப்பவர்கள் தான், அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் தான் பைத்தியக்காரத்தனமா இருக்கும். அப்படிப்பட்ட செயல்கள் வந்து விகர்மா, அதாவது செய்யத்தகாத செயல். அதை பத்தி தான் நம்ம நேத்து கூட படிச்சிருக்கோம் இல்லையா? பிரவிற்த்தி அந்நிவர்த்தி, எதை செய்யக்கூடாதோ அதை தான் அவங்க செய்வாங்க. அப்படிப்பட்டவர்கள் அறியாம, அவங்களுக்கு எது நல்லது கெட்டது எதுவுமே புரியாது. அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பேராசை, அதுக்கப்புறம் அவங்க வந்து பைத்தியக்காரத்தனமா அவங்கள செயல்களை எல்லாமே அவர்கள் வந்து செய்ய தொடங்குவார்கள். எது நல்லது எது கெட்டது இந்த டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் அவங்களால செய்ய முடியாது. Therefore we must practice சாதன பக்தி, அதாவது which means to offer மங்கள ஆரதி, அதாவது deity worship in the morning. அதனால அழகா சொல்லியிருக்க, சாதன பக்தி எங்க இருந்து தொடங்குகின்றது? மார்னிங் மங்களாரத்தில இருந்து தொடங்குகின்றது நமக்கு, இல்லையா? So to refrain from certain material activities, அதாவது சில பௌதீக செயல்களிலிருந்து நாம தூரமாக விலகி இருக்கணும்னாக்கா காலையில மங்களாரத்திலிருந்து நம்ம வந்து தொடங்கணும். To offer obeisances to the spiritual master. நெக்ஸ்ட் வந்து நம்முடைய குருவுக்கு நம்மளுடைய வந்தனங்கள் நமஸ்காரங்களை வந்து தெரிவிக்கணும். And to follow many rules and regulations that were discussed here one and after. இதுக்கு மேல கூட நம்ம வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறைய படிப்போம். அந்த என்னென்ன கோட்பாடுகள் இது எல்லாவற்றையுமே நாம வந்து ரூப கோஸ்வாமி அவர்கள் அழகாக விளக்குவார். அதை எல்லாவற்றையுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். 10 அபராதங்களை நாம தவிர்க்கணும். பதமுராணத்துல ரெஃபரன்ஸ் வச்சு சொல்லுவாங்க, பின்னாடி வரும். சோ முன்னாடி கூட நம்ம படிச்சிருக்கோம், மீண்டும் அதை வந்து நம்ம இங்க படிப்போம். These practices will help one become cured of madness. இந்த மேல சொன்ன இந்த செயல்கள் எல்லாம் செய்யும் பொழுது நம்மளால அறியாமையிலிருந்து நம்மளால வெளியே வர முடியும். பக்தியினுடைய படியை வந்து நம்மளால, பக்தி எங்க இருக்கின்றது அந்த படியில ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் நம்ம வந்து. As a man's mental disease is cured by the direction of a psychiatrist, இல்லையா? ஒருத்தருக்கு வந்து மனநோய் இருந்தா அவருக்கு வந்து மனோதத்துவ, அதாவது டாக்டர் அவருடைய வழி நடத்துதலால அவர் வந்து குணமடைவார், இல்லையா? அதே மாதிரிதான் சாதன பக்தி வந்து நம்மள வந்து அறியாமை என்னும் அந்த நோயிலிருந்து நம்மள விடுதலை செய்கின்றது. இல்லை என்றால் நாம இந்த மாயையிலே வந்து சதா சர்வகாலமும் கட்டுண்டவர்களாகவே இருப்போம். பைத்தியக்காரத்தனமான செயல்களில் தான் நாம் ஈடுபடுவோம். நாரத முனி வந்து சாதன பக்தியை பற்றி பாகவதத்துல இவ்வாறு 7வது காண்டோ, அதாவது 7வது காண்டம் மற்றும் முதல் அத்தியாயத்துல 32வது பதத்துல வந்து பின்வருமாறு விளக்குகின்றார். யாருக்கு? யுதிஷ்டிர மகாராஜாவுக்கு விளக்குகின்றார். One has to fix his mind on Krishna by any means. எப்பாடுபட்டாவது பகவான் மீது நம்முடைய மனதை நாம நிலைநிறுத்துவதற்காக முயற்சி வந்து நாம கண்டிப்பா செய்யணும், இல்லையா? அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வு என்று எடுத்துரைக்கப்படுகின்றது. இட் இஸ் த டியூட்டி ஆஃப் ஆச்சாரியா, அதாவது ஒரு குருனுடைய கடமையும் கூட, டு ஃபைண்ட் த வேஸ் அண்ட் மீன்ஸ் ஃபார் ஹிஸ் டிசைபிள்ஸ், இல்லையா? அவருடைய வழி நடத்துதல் கண்டிப்பா தேவை. அவர் வந்து தன்னுடைய டிசைபிள்ஸ், அதாவது அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவர் தான் த நியோஃபைட் டிவோட்டிஸ், இல்லையா? அவர்களையும் வந்து நல்முறையில் எடுத்துட்டு வந்து ஒரு தூய பக்தி சேவைக்கு அவர்களை வந்து மென்மேலும் மேம்படுத்துவது ஒரு குருனுடைய வழி நடத்துதல் தான். அவ்வாறு அவர்கள் செய்யும் பொழுது பகவான் மீது அவர்களால வந்து மனதை வந்து நிலைநிறுத்த முடியும். தட் இஸ் த பிகினிங் ஆஃப் த சாதன பக்தி. அதுதான் சாதன பக்தியினுடைய முதல் படி அப்படிங்கிறது இங்கே விளக்கப்பட்டிருக்கின்றது. சைத்தன்ய மகாபிரபு
has given up an authorized program for this purpose இல்லையா. அவர் வந்து சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சங்கீர்த்தன யக்ஞத்தை தான் அவர் சொன்னார். இந்த பிரபஞ்சத்துல நமக்கு சுலபமாக கலியுகமே குறையுடைய யுகம்தான். அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க எதையுமே நாம நிறைவாக செய்ய முடியாது. இருக்கக்கூடிய இந்த குறுகிய காலகட்டம், அதோட நம்மளுடைய ஆரோக்கியம், இதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது வெறுமனே இந்த மகாமந்திர ஜபத்தையே நம்ம செய்தாலே போறோம், நம்ம வந்து பகவானோடு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்பதை வந்து ரொம்ப அழகாக விளக்கியிருக்கிறார். சோ ஹை பூனை. So first, so that is the beginning of sadhana bhakti, chanting. அதான் அந்த டேஸ்ட், கண்டிப்பா இந்த நாக்குக்கு அந்த டேஸ்ட் நம்ம கொடுக்கணும் இல்லையா. தட் ஸ்வீட் பார்ட் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் வந்து இந்த ஃபர்ஸ்ட் நாவில் இருந்து தான் தொடங்கணும். நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல கூட பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் சொல்றது urge to control the speech இல்லையா. நமக்கு வந்து இந்த உந்துதல் வரும் இல்லையா, நம்ம வந்து பேசணும்ட்டு நிறைய பேசணும். யாராவது நம்மள அடுத்த பக்கம் அந்த பக்கம் வந்து திடுனாங்கனாக்கா நம்ம உடனடியாக ரிப்ளை பண்ணி எஸ் நான் இது கிடையாது அப்படின்னு அவங்களுக்கும் நம்ம திருப்பி நம்ம சொல்லிடணும். அப்பதான் நமக்கு மனசு சமாதானம் ஆகும் இல்லையா. அந்த மாதிரி செயல்கள் நாம வந்து குறைத்து கொள்ளணும். அப்ப வந்து நம்ம இன்னும் அந்த நாக்கை கட்டுப்படுத்தலன்னு அர்த்தம். நம்ம அந்த மாதிரி சொல்லாம இருக்கிறோம்னா கட்டுப்படுத்தவில்லை. சோ அதனால அவங்க வாரி பொழிஞ்சா கூட, நம்மள மேல வசை பொழிந்தால் கூட அதை வந்து கேட்டுண்டு நம்ம அதுக்கப்புறம் நிதானமாக ஒரு நார்மலான ஒரு மனிதர் வந்து பேசக்கூடிய அந்த டோன்ல தான் நம்ம எடுத்துட்டு போகணும். பொழியக்கூடாது. நாம கூட அவங்க பொழிஞ்சாங்கன்றதுக்காக நாமளும் திருப்பி வந்து போர் பண்ணவே கூடாது. அது ரொம்ப தப்பு. சோ அது வந்து நம்ம வந்து நாவை அங்கதான் தொடங்கணுமே. ஃபர்ஸ்ட் இந்த நாக்குல இருந்து நம்ம தொடங்கினாதான் மிச்சம் எல்லா ஆர்கன்ஸுமே தொடங்கும். சோ நாவிற்கு பேச்சு கண்ட்ரோல், அதுக்கப்புறம் உணவு பிரசாதத்தை வந்து ஸ்வீகரிக்க வேண்டும். இந்த ரெண்டு நிலைகள் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து நன்மையை வந்து பயக்கும். சோ சாதன பக்தி இருவகைப்படுகின்றது. ஒன்று வைதி பக்தி, இன்னொன்னு வந்து ராகனுக பக்தி. First part வந்து is called as service according to the regulative principles இல்லையா. So one has to follow these regulative principles by the order of spiritual master இல்லையா. நம்ம குரு வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்கார், நமக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த 4 regulations வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் இல்லையா. We should avoid meat eating, we should avoid illicit relationship, we should avoid gambling and we should avoid intoxications. இந்த 4மே நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். So that is the basic குவாலிட்டி. நம்ம வந்து இந்த வைதி பக்திக்கு போகிறதுக்கு வந்து அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் டெவலப் பண்ணிக்கணும் இல்லையா. வைதி ஆர் ரெகுலேட்டட், அதாவது நம்ம வந்து ஒரு பக்குவமான நிலைக்கு நம்ம வரணும்னா இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஒன் ஹேஸ் டு டூ வித்தவுட் ஆர்குமெண்ட், வாதம் பண்ணாம ஆரம்பிக்கணும், இதெல்லாம் செய்யணும். ஸோ இது நம்ம சொன்னாக்கா எஸ் இது ஏன் எதுக்கு அப்படின்னு வந்து சும்மா நம்ம வந்து கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருப்போம் பாருங்க. அதுக்கும் ஒரு சமாதானம். காஃபி டீ இது நமக்கு விட முடியாத ஒரு இது இல்லையா. அதுக்கு எல்லாத்துக்கும் நிறைய நம்ம சமாதானம் பண்ணுவோம். காஃபி டீ தானே, அது ஒன்றும் பிராந்தி விஸ்கி மாதிரி கிடையாது இல்லை அப்படின்னு நம்ம ஒரு நமக்கு நாமே வந்து சப்ப கட்டிக்கிறது. காஃபி டீயை வந்து நம்ம விட்டுறணும். காஃபில கஃபேன் என்ற போதை பொருள் உண்டு. அதனாலதான் நம்ம இவர் கூட இவர் பெரியவா கூட எப்பவுமே அனுமதிக்கிறது கிடையாதாம். அவருடைய ஆசிரமத்துல வந்து சொல்லுவாங்க காஃபி என்பது வரவே கூடாதுன்னு சொல்லுவாராம். அது மாதிரி அதுல இருக்கக்கூடியது வந்து வெளியே சொல்லல, பட் யூ ஷுட் நாட் ஹேவ் இட் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த சாதன பக்தி ப்ரொசீஜர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம நீட்டா ஃபாலோ பண்ணோம்னா நெக்ஸ்ட் லெவல் அதுலயே நம்ம தூய்மை அடைந்து நெக்ஸ்ட் லெவல் எலிவேட் ஆகிறோம். ராகனுகா பக்தி அது சடனா வந்து பக்தி பாவமே நமக்கு சில பேருக்கு சடனா வந்து 4 ரவுண்டு தான் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அதை அவங்க கண்டினியூஸா பிராக்டிஸ் பண்ண ஒரு நாள் சடனா 16 ரவுண்ட் கூட பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ தட் இஸ் த ஜம்ப் ஆக்சுவலி இல்லையா. சாதன பக்தியை வந்து நம்ம முழுமையாக பயிற்சி செய்ய அதுல பக்குவ நிலை அடையும் பொழுது there will be a sudden இது அதாவது மாற்றம் என்பது ஏற்படும். அதுதான் வந்து ராக அனுகா பக்தி என்பது. பாயிண்ட் ஆஃப் ஸ்பீச் பை ஃபாலோயிங் த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், அதாவது இந்த கோட்பாடுகளை எல்லாமே வந்து பரிந்துரைக்கப்பட்ட அந்த கோட்பாடுகளை எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது ஒன் பிகம்ஸ் லிட்டில் மோர் அட்டாச்ட். ஸோ நம்ம அந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி பக்தியினுடைய பிரபாவம் நம்ம கிட்ட வந்து கண்டிப்பா முன்னேறுகின்றது. அண்ட் எக்ஸிக்யூட்ஸ் த டிவோஷனல் சர்வீஸ் அவுட் ஆஃப் நேச்சுரல் லவ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா
நமக்கு இருக்கக்கூடிய நேச்சுரலா வந்து நம்மளால வந்து சிலதெல்லாம் வெளிப்படுத்த முடியும், சிலதெல்லாம் ஆர்டிபிஷியலா செய்வாங்க. ஆனா சில பேர் வந்து பக்தி பரவசத்தையே வந்து அவங்க அவங்க பண்ணும் பொழுது, பக்தி பண்ணும்போது அது நேச்சுரலாவே அமையும் இல்லையா? அது உள்ளுக்குள்ள இருந்து வரும்பொழுது அது நேச்சுரலா வரணும். இயற்கையிலே அந்த பக்தியினுடைய பிரபாவம் அவங்களுடைய செய்யக்கூடிய செயல்ல வந்து வெளிப்படுத்தும். அதுதான் வந்து ராகனுகா பக்தி என்பது. பர்சன் என்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ் மே பி ஆர்டர்ட் ரைஸ் early in the morning. விடிய காலையில சீக்கிரமா எழணும், அதுக்கப்புறம் மங்களார்த்தி பண்ணணும், டிடி வர்ஷிப் பண்ணணும். இது எல்லாமே இந்த பிகினிங் பை த ஆர்டர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நம்ம இதை செய்வோம் இல்லையா? ஸோ இனிஷியலா செய்யும் பொழுது எஸ் நமக்கு கொஞ்சம் சங்கடங்களோட தான், அவ்வளவு உடல் உபாதைகள் இது எல்லாத்தையுமே வந்து தாங்கிண்டு அதுக்கப்புறம் தான் எஸ் ஃபோக்கஸ்டா நம்பிக்கையோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோட அந்த சாதன பக்தியை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். காலையில 4 மணிக்கு எழ முடியாது, ஆனா எழணும்ன்ற மனசுல ஒரு உந்துதல் வரும், ஏன்னா பழகியாச்சு இல்லையா? when he gets this attachment வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்லி எழ ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேர் அலாரம் வச்சு, காலையில பிரேமா மாதாஜி கூட சொல்லிட்டு இருந்தாங்க, ஃபர்ஸ்ட் எல்லாம் அலாரம் வச்சுட்டு இருந்தேன், இப்ப அலாரம் வைக்கிறது கிடையாது, 4 மணிக்கு டான் எழுந்துடுறோம். எஸ், அந்த மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு அந்த உள்ளுக்குள்ள இருக்கணும் அந்த வேகம் என்பது. அப்ப தானாகவே அவர்கள் எழுவார்கள். அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்லி ட்ரைஸ் டு டெக்கரேட் டிடிக்கு வந்து அழகா ஆடைகள் எல்லாம் அலங்காரம் பண்றது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நிவேதனம் படைக்கிறது இல்லையா? சோ பூ, பழம், புஷ்பம், நீர், அதுக்கப்புறம் வந்து உணவு நம்ம எது சமைச்சாலும் பகவானுக்கு வச்சு செய்யறது. ஸோ த பிராக்டிஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் சாதன பக்தி கேன் பி டிவைடட் இன்டு 2 parts, namely ரெகுலேட்டிவ் அண்ட் ஸ்பான்டேனியஸ். ரெகுலேட்டிவ் என்றது பார்த்து இப்படிதான் செய்யணும்ன்ற செய்யறது வந்து ரெகுலேட்டிவ்ஸ் இல்லையா? ஸ்பான்டேனியஸ் என்றது வந்து அட் ஸ்ட்ரெச் நம்மளால வந்து ஒரு பக்தியை வந்து நம்ம வந்து இது செய்துட்டே இருக்கும்போது நம்ம வந்து பரிமாணம் அடைகின்றோம் இல்லையா? அந்த நிலை வரும்போது அது ஸ்பான்டேனியஸா நம்ம வந்து எலிவேட் ஆயிடுவோம். அந்த செயலுக்கு தான் வந்து ராகனகா பக்தி என்று சொல்லப்படுவது. எஸ், நெக்ஸ்ட் வந்து ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க நீங்க. மாதாஜி நான் இன்னும் படிக்கவே இல்லை மாதாஜி. நான் சொல்றேன் மாதாஜி, வெயிட் பண்ணு. எஸ், விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஆர் விஜயகுமாரி மாதாஜி இருக்கீங்களா? இருக்கேன் மாதாஜி. குரலே வரலையே, இப்பதானே அன்மியூட் பண்ணேன். ஓ, ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதுவதை மையமாக கொண்ட ஒரு அதிகாரப்பூர்வமான திட்டத்தினை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு இதற்காக நமக்கு அருளியிருக்கிறார். இவ்வாறு ஓதுவது கிருஷ்ணன் மீது உடனே பற்றுக்கொள்ள செய்யும் அளவிற்கு பெரும் சக்தியுடையதாகும். மாதாஜி இருங்க நீங்க எங்க சாதனா பக்தி? சாதன பக்தி முடிஞ்சாச்சு. இருவகைப்படும் சாதன பக்தி, இருவகைப்படும். ஒன்று முதல் பகுதியிலிருந்து ஆரம்பிக்கணும் மாதாஜி. defines first part of devotional practice. Rupa Goswami defines the first part of Vaidhi Bhakti. Page number 22 ல வருது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, எது படிக்க சொன்னாலும் படிக்கிறேன். ஏன்னா இது நம்ம பேஜ் நம்பர் 22 ல இரண்டாவது பேராகிராஃப் பாருங்களேன். பக்தி தொண்டின் முதல் பகுதி அல்லது வைதி பக்தி என்பதை அப்படின்னு வரும் பாருங்க. ஆமா, அதுக்கு முன்னாடி இது நம்ம படிக்கல. மாதாஜி இப்பதான் அதை நடத்துனாங்க. ஓகே நம்ம படிக்காமலே நடத்திட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டின் முதல் பகுதி அல்லது வைதி பக்தி என்பதை ரூப கோஸ்வாமி பின்வருமாறு விளக்குகிறார். எந்த விதமான பற்றோ அல்லது தானே பொங்கி எழும் அன்போ இல்லாது ஆன்மீக குருவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தோ அல்லது சாஸ்திரங்களை கடைபிடிப்பதற்காகவோ ஒருவன் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்தால் அது வைதி பக்தி எனப்படும். வைதி பக்தியின் விதிகள் ஸ்ரீமத் பாகவதம் 2ஆம் காண்டம் 1 அத்தியாயம் 5வது ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் சுகதேவ கோஸ்வாமி இறக்கப் போகும் பரீட்சித் மன்னரின் அடுத்த நடவடிக்கையை பற்றி பேசுகிறார். பரீட்சித் மன்னர் தான் இறப்பதற்கு 1 வாரத்துக்கு முன்பு சுகதேவ கோஸ்வாமியை சந்தித்தார். அப்போது தான் இறக்கும் முன்பு என்ன செய்ய வேண்டும் என்பதில் மன்னர் மிகவும் குழப்பமுற்றிருந்தார். அங்கே பல்வேறு முனிவர்களும் கூடியிருந்தனர். ஆயினும் அவர்களால் மன்னருக்கு சரியான வழிகாட்ட முடியவில்லை. எனினும் சுகதேவ கோஸ்வாமி மன்னருக்கு பின்வருமாறு வழிகாட்டினார். அன்பிற்குரிய அரசனே, இன்னும் 7 நாட்களில் நீ மரணத்தை சந்திக்கும் பொழுது அச்சமின்றி இருக்க வேண்டும் என்று விரும்பினால் மரணம் நேர்கையில் அனைவரும் அஞ்சுகின்றனர். இறைவனை பற்றி கேட்டல், ஓதுதல், சிந்தித்தல் என்னும் முறையினை உடனே தொடங்குவாயாக என்று ஒருவன் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை கேட்டு ஓதி பகவான் கிருஷ்ணரையே சிந்தித்தான் என்றால் அவன் எந்த நேரத்திலும் வரவிருக்கும் மரணத்தை பற்றி அச்சமில்லாதவனாக இருப்பான் என்பது உறுதியாகும். சுகதேவ கோஸ்வாமியின் கூற்றில் முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் என்றே கூறப்படுகிறது. ஆகையால் சுகதேவர்
ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரை பற்றியே கேட்டுக்கொண்டிருத்தல் வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். அவர் தேவர்களை பற்றி கேட்கவோ ஓதவோ பரிந்துரை செய்யவில்லை. மாயாவாதிகள் அருவவாதிகள் ஒருவன் கிருஷ்ணரின் நாமத்தையோ அல்லது பிற தேவர்களின் நாமத்தையோ ஓதலாம், அதனால் விளையும் பயன் ஒன்றுதான் என்று கூறுகின்றனர். ஆனால் இது உண்மையன்று. ஸ்ரீமத் பாகவதம் போன்ற அதிகாரப்பூர்வமான நூலில் ஒருவன் பகவான் கிருஷ்ணவை பற்றி மட்டுமே கேட்டலும் ஓதலும் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜிடம் மரணத்தை கண்டு அஞ்சாதிருக்க வரும் எல்லா வழிகளும் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பற்றி கேட்கவும் ஓதவும் வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார். அவர் முழுமுதற் கடவுளை சர்வாத்மா என்று குறிப்பிடுகிறார். சர்வாத்மா என்றால் அனைவரின் பரமாத்மா என்று பொருளாகும். மேலும் கிருஷ்ணர் ஈஸ்வரன் என்று குறிப்பிடப்படுகிறார். ஈஸ்வரன் என்றால் அனைவரின் இதயங்களிலும் வீட்டிற்கும் பரம ஆளுநர் என்று பொருளாகும். ஆகையால் ஏதோ ஒரு வழியில் நாம் கிருஷ்ணரிடம் பற்றுடையவர்களாக இருந்தோம் என்றால் அவர் நம்மை சகல ஆபத்துக்களில் இருந்தும் விடுவித்து அருள்வார். பகவத்கீதையில் பகவானின் பக்தனாக இருக்கும் ஒருவன் ஒருபோதும் வெற்றி கொள்ளப்படுவதில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. எனினும் மற்றவர்கள் வெற்றி கொள்ளப்படுகின்றனர். வெற்றி கொள்ளப்படுதல் என்றால் இந்த மனித உடல் பெற்ற பிறகு பிறப்பு இறப்பு சிக்கல்களிலிருந்து ஒருவன் வெளிவருவதில்லை. அதனால் அவன் தனது அரிய பொன்னான வாய்ப்பினை இழக்கின்றான் என்று பொருளாகும். ஜட இயற்கை விதிகளால் தான் எங்கே தூக்கி எறியப்பட்டிருக்கின்றோம் என்பதை அம்மனிதன் அறியவில்லை. இருங்க மாதாஜி, போறோம். அவ்வளவுதான், முடிஞ்சதா? ஓகே. ரூப கோஸ்வாமி டிஃபைன்ஸ் தி ஃபர்ஸ்ட் பார்ட். இப்போ வந்து சாதன பக்தி பற்றி சொல்கின்றார். அந்த சாதன பக்தியில வந்து வைதி பக்தி ஃபர்ஸ்ட் பார்ட். when there is no attachment or no spontaneous loving service to God, அதாவது எந்த விதமான ஈடுபாடும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து சடனா வந்து பரவச நிலைக்கு, அதாவது பக்தியை வந்து நம்ம வந்து எடுத்துட்டு டக்குன்னு வந்து முன்னேறதுக்கான மார்க்கமும் கிடையாது. One is engaged in the service of the Lord simply out of obedience to the order of the spiritual master. அதாவது ஒரு குரு சொன்னார்ன்றதுக்காக அதை வந்து சிறமேற்கொண்டு அந்த பாதையில் அவர்கள் செல்லக்கூடியது. அல்லது இன் பர்சுவன்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்சர்ஸ், அல்லது வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லி இருக்கின்றோ அதையெல்லாம் வந்து ஃபாலோ பண்றது. Such obligatory service is called as the வைதி பக்தி. அப்படிப்பட்ட ஒரு பக்தி தொண்டுதான் வந்து வைதி பக்தி என்று சொல்லப்படுகின்றது. சோ இந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் வைதி பக்தி என்ன அப்படிங்கறது வந்து நாம் இங்கே பார்ப்போம். ஓகே. சோ பிரின்சிபல்ஸ் ஆஃப் வைதி பக்தி பாகவதத்துல வந்து 2வது காண்டம் நாம் இப்ப படிச்சுட்டு தான் இருக்கோம் இல்லையா. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து 5வது ஸ்லோகத்துல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜ், எஸ் நமக்கு இந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரி நன்னா தெரியும் இல்லையா. பரீட்சித் மகாராஜுக்கு இன்னும் 7 நாட்கள் தான் வந்து அவருக்கு வந்து உயிர் அதாவது 7 நாட்கள் மட்டும் தான் உயிர் வாழப் போகிறார். 7வது நாள் பாம்பு கடிச்சு இறக்க போகின்றார் என்பது பரீட்சித் மகாராஜுக்கு தெரியும். சோ அதனால அந்த 7 நாட்களை என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ரிஷி முனிகளுக்கு எல்லார்கிட்டையும் வந்து கேட்கிறார். ஆனால் யார்கிட்ட இருந்தும் அவருக்கு வந்து சரியான பதில் வந்து வருவது கிடையாது. ஆனால் தூய பக்தி சேவையில வந்து தன்னை அந்த தியான பயிற்சியில் ஈடுபடுத்திக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த சமயமா சுகதேவ கோஸ்வாமியும் அங்கே வந்து சேருகின்றார். இத்தனை ரிஷி முனிகள் எல்லாருமே இங்க ஒன்று கூடியிருக்கிறார்கள் இல்லையா. என்ன என்று அவர் காணும் பொழுது அப்பொழுது பரீட்சித் மகாராஜ் வந்து அவரை வரவேற்று அவரிடத்தில் வந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கின்றார். அததான் அவங்க 2 பேருக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடலை தான் நாம வந்து பாகவதமாக வந்து படிக்கின்றோம். சோ அந்த முதல்ல வந்து இந்த 7 நாட்கள் நான் என்ன செய்யணும், how should I spend this, இந்த டைம் வந்து ப்ரெஷியஸ் இல்லையா. இன்னும் 7 நாட்கள் தான் நம்ம வந்து உயிரோடு இருக்க போறோம்னாக்கா அந்த 7 நாட்கள்ல நம்ம வந்து முக்கியமான செயல்கள் எல்லாவற்றையுமே செய்யணும் இல்லையா. சோ அங்கே பரீட்சித் மகாராஜனுக்கு முக்கியமான செயல் என்ன, தன்னுடைய பௌதீகத்தை எல்லாவற்றையுமே அவர் வந்து துறந்தார் இல்லையா. அதாவது மனைவி மக்கள் அதுக்கப்புறம் அரச பதவி இது எல்லாவற்றையுமே வந்து மணிமுகுடம் தன்னுடைய பிள்ளைக்கு சூட்டிவிட்டு அனைத்தையுமே வந்து ஒரு சன்னியாசியாக அவர் வந்து அதை விட்டுட்டு சன்னியாசி ஆனார். இது வந்து ஃபர்ஸ்ட். 2வது வந்து வழி நடத்துதல். தியானத்துல வந்து பக்தி செய்யணும், பகவான் மீது பக்தி செய்யணும். ஏனென்றால் பிறவியிலே அவர் பிறக்கும் பொழுதே வந்து புனர்ஜென்மம் எடுத்தவர் இல்லையா. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அங்கேயும் பகவானுடைய யோகமாயால் ரட்சிக்கப்பட்டவர். மேலும் பகவான் மீது அவருக்கு வந்து பக்தி தொண்டும் உண்டு. தன்னுடைய தாய் வழி வந்த அந்த இதனால வந்து
சோ அந்த சம்பந்தத்தினால வந்து அவருக்கு வந்து எப்பொழுதுமே எது டைனாஸ்டி மேல வந்து அவருக்கு வந்து ஒரு பற்று உண்டு. அதே மாதிரி பகவான் மீது தீராத அன்பும் உண்டு, அந்த பக்தி உண்டு என்பதை நாம பார்க்கின்றோம். சோ மை டியர் கிங், இஃப் யூ வாண்ட் டு பி ஃபியர்லெஸ் இன் மீட்டிங் யுவர் டெத், எல்லாருக்குமே மரணம் என்பது ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருக்கும் இல்லையா? எப்படி இருக்குமோ அந்த மரணம் என்ற அந்த ஃபியர். ஆனா இந்த குலசேக ஆழ்வார் வந்து பாடியிருக்கிற மாதிரி இல்லையா? நேத்து ஐ திங்க் உங்களுக்கு தான் சொன்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஐ திங்க் பாவதம் கிளாஸ்ல படிச்சோம்னு நினைக்கிறேன் இல்லீங்களா? சொல்லிருக்கீங்க. அதாவது வாதம் நான் நல்லா இருக்கும் பொழுதே என்னை அழைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் வந்து பாடுவார் இல்லையா? சோ அந்த மாதிரி வாதம் பித்தம் கபம் இந்த மூன்றுமே வந்து என் தொண்டையை வந்து அடைத்து விட்டால், தங்களுடைய நாமத்தை நான் வந்து சொல்லாமல் போய்விட்டால் என்ன செய்வது பகவானே அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனைகள் செய்வார். நான் இப்ப இந்த ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய இந்த நிலையிலே என்னை வந்து ஸ்வீகரியுங்கள் அப்படின்ட்டு தான் பிரார்த்தனைகள் செய்வார் அவர் வந்து. அந்த மாதிரி நமக்கு எந்த சூழ்நிலையில எது ஆப்ஸ்டக்கலா வந்து அமையும் நம்மளால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது இல்லையா? நாளைய தருணம் இந்த வேலை, நாளை காலையில பாகவதம் படிப்போமா என்பது பகவான் என்னை அவர்தான் வந்து முடிவு எடுப்பார். நாம எதையுமே முடிவு எடுக்க முடியாது. எந்த ஒரு முடிவுமே அவர் தான் எடுப்பார் ஆக்சுவலி. சோ அதனால நமக்கு என்ன நடக்க போகின்றது என்பதே தெரியாது. அதனால மரணத்தை கண்டு நாம வந்து அஞ்சக்கூடாது. ஆக்சுவலி எவ்ரிவன் இஸ் அஃப்ரைட் இல்லையா? மரணம் என்பது பயம் இருக்கும். தென் யூ மஸ்ட் இம்மீடியட்லி பிகின் த ப்ராசஸ் ஆஃப் ஸ்ரவணம் மற்றும் கீர்த்தனம், கேட்டல் மற்றும் அதே மாதிரி சொல்லுதல், அதாவது பாடுதல். இத வந்து பகவானை பற்றிய விஷயங்களை, அவருடைய லீலைகளை பற்றியும் அவருடைய ரூபங்களை பற்றியும் அவருடைய நாமங்களை பற்றியும் நாம கண்டிப்பாக கேட்க வேண்டும். அவரை பற்றிய புகழாரங்களை வந்து நாம வந்து கீர்த்தனங்களாக வந்து கண்டிப்பாக பாட வேண்டும். சோ இந்த ஸ்ரவணம் மற்றும் கீர்த்தனம் இரண்டையுமே நாம செவ்வனே செய்யும் பொழுது ஆழ் மனசுல வந்து பகவானுடைய நாமங்கள், அவரை பற்றியான விஷயங்களை தவிர நமக்கு வேற எதுவுமே வந்து ஆழ் மனசுல தங்காது. எல்லா பௌதிக செயல்களிலுமே நாம ஈடுபட்டு இருந்தாலும் அவையெல்லாம் நமக்குன்னு விதிக்கப்பட்ட ஒரு கடமை, பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த இதுல மட்டும்தான் நாம செயல்படுவோம். பலன்கள் அனைத்தையுமே பகவானின் திருப்பாதங்களில் நாம வந்து சமர்ப்பிப்போம். If one can chant and hear Krishna and always remember Krishna, then he is sure to become fearless of death, which may come at any moment. Yes, மரணம் என்பது நமக்கு எத்தருணத்திலுமே ஏற்படக்கூடிய ஒன்று. மரணத்தை நாம் என்னைக்குமே தவிர்க்க முடியாது. பிறந்த பிறகு மரணம் என்பது நிச்சயம். ஆனால் எப்பொழுது எங்கே என்பது பகவான் ஆல்ரெடி நம்முடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு டிசிஷன் ஆயிடுச்சு இல்லையா? அதனால எந்த க்ஷணமுமே வந்து பகவானுடைய நாமங்களை நம்ம வந்து அவரை பற்றி அவருடைய நினைவுல நாம இருக்கும் பொழுது அந்த மரணத்தை பற்றியான பயமும் நமக்கு இருப்பது கிடையாது. இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் சுகதேவ் கோஸ்வாமி வந்து சொல்றார், இந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அதாவது கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை வந்து கிருஷ்ணா அப்படிங்கிறது வந்து மேலும் விளக்குகிறார். therefore சுகதேவ் கோஸ்வாமி recommends one should always hear about Krishna, அதாவது பகவானை பற்றி நாம் எப்பொழுதுமே கேட்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். he doesn't recommend one to hear and chant about the தேவர்களை பற்றி எங்குமே அவர் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கல. இந்த பரம்பொருளை மட்டுமே வந்து வணங்கணும், அவரை பற்றி கேட்கணும்ன்ற ரெக்கமெண்டேஷன் தான் சுகதேவ் கோஸ்வாமி அவர்கள் வந்து வழங்கியிருக்கிறார். சோ மாயாவாதிகள் வந்து சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒன் மே சாண்ட் எனி நேம், எந்த நாமத்தை சொன்னாலும் அந்த பரம்பொருளிடம்தான் செல்வோம். அதாவது நம்ம ஃபிளைட்டு டிக்கெட்டு டெஸ்டினேஷன் வந்து நம்ம வந்து இவங்க சொல்லக்கூடிய விதம் எப்படின்னா, எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணாலும் டெஸ்டினேஷன் ஒண்ணுதான். டெல்லிக்கு போகணும்னா நம்ம வந்து எந்த இடத்துல இருந்தாலும் டெல்லிக்கு போயிடுவோன்ற மாதிரி நம்ம வந்து அந்த ஒரு லாஜிக்ல சொல்றாங்க. ஆனா நம்மளுடைய டெஸ்டினேஷன் என்னன்றது நம்ம கண்டிப்பா வந்து ஃபில் பண்ணணும் இல்லையா? சோர்ஸ் எங்க இருந்து நாம ஆரம்பிக்கின்றோம், எங்கே நாம நிறைவடைய வேண்டும் என்பதை நாம கண்டிப்பா நாம வந்து ஃபில் பண்ணணும் அந்த ஃபார்ம்ல. இப்போ ஒரு ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணாலும் அதாவது போர்டிங் ஸ்டேஷன் எது, அதே மாதிரி வந்து டெஸ்டினேஷன், அவங்க டிபார்ச்சர் அரைவல், இந்த ரெண்டுமே நம்ம ஃபில் பண்ணாதான் நம்ம வந்து கரெக்ட் டெஸ்டினேஷன் போய் சேர முடியும் இல்லையா? அதே மாதிரிதான் பகவானுடைய திருநாமங்களை சொல்லும் பொழுது அவருடைய உலகத்திற்கு செல்ல முடியும். பிற தேவர்களை நாம வணங்கும் பொழுது அவரவர்களுடைய லோகத்திற்கு நாம செல்கின்றோம். ஆனால் அங்கே செல்லும் பொழுது நாம மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு திரும்பி வருகின்றோம். ஆனால் பகவானிடத்தில் செல்லும் பொழுது மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு நாம் திரும்பி வருவது கிடையாது. That one difference we always should know. சரியா? by actually that is not the fact. according to the authorized version of Srimad Bhagavatam சொல்ற மாதிரி பாகவதத்துல என்ன சொல்றது, one has to hear and chant about Lord Vishnu அப்படிங்கிறது வந்து கிளியரா வந்து நிறைய இடங்கள்ல வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. சுகதேவ் கோஸ்வாமி has recommended Parishit Maharaj in order to be fearless of death.
அதாவது மரணத்தை கண்டு பயம் கொள்ளக்கூடாது என்பதை வந்து அவர் ரொம்ப அழகாக விளக்குகின்றார். ஒன் ஹாஸ் டு ஹியர் அண்ட் சாண்ட். இதை செய்தால் நமக்கு அது இருக்காது. பக்தியில நம்ம செல்லும் பொழுது மரணத்தை கண்டு நாம் என்றைக்குமே வந்து அஞ்ச மாட்டோம். ஏனென்றால் இந்த மாயை உலகத்துல நாம எப்படி சர்வை ஆகணுன்றதுக்கான மனப்பக்குவம் நமக்கு வந்தாச்சு இல்லையா? சுக துக்கங்கள் எப்படி இருந்தாலுமே அந்த சீதோஷ நிலைக்கு ஏற்றவாறு வாழ்க்கையில நன்மை தீமைகள் எல்லாமே கலந்தது என்பதை நம்ம பார்த்து கொண்டே இருப்பதால் இன்பம் வந்தாலும் நாம வந்து அகங்காரத்தை ஏற்காமல், துன்பம் வந்தால் துவண்டு போகாமல் இரண்டு நிலைகளையுமே சமமாக பாவிக்கக்கூடிய அந்த பக்குவ நிலை நமக்கு வருகின்றது. அவ்வாறு நமக்கு வரும் பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து மரணத்தை கண்டு நாம வந்து அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை என்ற அந்த மனப்பக்குவமும் நமக்கு ஏற்படுகின்றது. ஒருவர் இந்த பக்குவ நிலையை அடையும் பொழுது மரணத்தை கண்டவர்கள் வந்து அஞ்ச மாட்டார்கள். ஏனென்றால் பிறப்பு இறப்பு என்பது இந்த பூமியில வந்து சகஜமான ஒன்று இல்லையா? சோ பிறந்த பிறகு நம்ம மரணிக்க வேண்டியதுதான். மரணித்த பிறகு மீண்டும் புனர்ஜென்மத்தை நம்ம கர்மங்களுக்கேற்றவாறு நம்ம வந்து மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் நாம் அவதரிப்பு வேறு ஒரு உடலை தரிக்க வேண்டியதுதான் என்பதை நாம நன்னா புரிஞ்சுட்டு இருக்கோம். சோ the supreme soul, சர்வாத்மா அப்படின்னாக்கா சர்வா என்றால் அனைத்தும் என்று இல்லையா? சர்வா அனைத்து ஆத்மாக்கள், தட் இஸ் சூப்பர் பரமாத்மா என்று சொல்லப்படுவது. சர்வாத்மா என்றாலும் பரமாத்மா என்றாலும் ஒன்றுதான். கிருஷ்ணா இஸ் நோன் அஸ் ஈஸ்வரா. நம்ம பிரம்ம சமிதால கூட பகவானை வந்து ஈஸ்வரா என்று தான் சொல்கிறார். யாரு? பிரம்மர். ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வகாரிய காரணம். நம்ம இப்ப வந்து பாகவதத்துல காரணங்களுக்கெல்லாம் காரணம் என்ற அந்த அத்தியாயத்தை தான் நம்ம வந்து வாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? சோ அனைத்து காரணங்களுக்கு மூல காரணமாக இருப்பவர் அந்த பரம்பொருள் அப்படிங்கறது வந்து நாம படிச்சுட்டு இருக்கோம். நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா நம்மளை வந்து வழிநடத்தி செல்கின்றார். இஸ் த சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படிங்கிறதையும் நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். therefore if some way or other we become attached to the God, we will make us free from all the danger இல்லையா? விவசாயாத்மிக புத்தீர் ஏகேக குரு நந்தனா படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அதாவது நாம செய்யக்கூடிய ஒரு சிறு முயற்சி நல் பாதையில், அதாவது இந்த பக்தி பாதையில நாம எடுக்கக்கூடிய சிறிய முயற்சி கூட பிற்காலத்துல நமக்கு வரக்கூடிய பேராபத்திலிருந்து நம்மளை வந்து ரட்சிக்கின்றது அப்படிங்கறது வந்து நம்ம பகவத்கீதையில வந்து அழகா படிச்சிருக்கோம். சோ அத வந்து நம்முடைய பாவங்கள் எல்லாம் வந்து விலகணும் அப்படின்னாலும், நமக்கு பேராபத்தெல்லாம் நம்ம கிட்ட இருந்து விலகணும்னா பக்தி பாதை ஒன்றே நமக்கு வந்து நித்தியமான பாதை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ it is said that anyone becomes a devotee of the God is never vanquished இல்லையா? அவங்கள் இதே ஒரு ஸ்லோகம் கூட வந்து பகவத்கீதையில வந்து அர்ஜுனருக்கு சொல்றார். என்னுடைய பக்தன் என்றுமே அழிவது இல்லை என்பதை நீ அறிவிப்பாயாக அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ்ல சொல்வார். நன்மை செய்பவன் என்றுமே தீமை அடைவது கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்வார் பகவான். சோ நாம் எதை செய்தாலும் நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும். நாம என்றைக்குமே அழிவுறுவதும் கிடையாது. வாழ்க்கையில் சங்கடங்கள் வரும், ஆனா அந்த சங்கடங்களை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவ நிலையை நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். அது வளர்த்து கொள்ளக்கூடிய முறை எதுன்னாக்கா பக்தி ஒண்ணுதான். So it is known that when he becomes a devotee, he will never, அவர் என்றைக்குமே அழிவுறுவது கிடையாது. however they are always vanquished, others are always vanquished. மிச்ச இருக்கிறவங்க எல்லாருமே மீண்டும் அழிந்து மீண்டும் பிறந்து மீண்டும் அழிந்து எந்த பிறவி எடுப்பாங்க? மனிதராக வருவார்களா, இல்ல விலங்காக வருவாங்களா, இல்ல புழு பூச்சியா வருவாங்களா, இல்ல மரம் செடியாக வருவாங்களா, இல்லை கீழே இருக்கக்கூடிய உலகங்களுக்கு நிரந்தரமாக தள்ளப்படுவார்களா? இதெல்லாம் அவருடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு அமைய பெறுகின்றது. vanquished means that after getting this human form of life, இந்த மனித உடலை நாம் ஏற்ற பிறகு a person does not come off the entanglement of birth and death. அதாவது நமக்கு மனித பிறவி இருக்கிறதுலே பிறவி வந்து மனித பிறவி தான் ஹையஸ்ட் இல்லையா? the human life is the highest thing. ஆனா அந்த ஹியூமன் லைஃப் அடைந்த உடனே நாம வந்து முக்தி அடைஞ்சிட்டோம்னு நினைக்க முடியாது இல்லையா? மோட்சம் அடைஞ்சிட்டு நாம செய்யக்கூடிய கர்மங்கள் தான் நமக்கு மீண்டும் வந்து எத்தகைய பிறவி எடுக்க போகிறோம் என்பதை நிர்ணயிக்கின்றது. So such a person does not know where he is being thrown by the laws of nature இல்லையா? சோ ஆனா மனித பிறவியே உயர்வானது. நமக்கு இனிமே மோட்சம் தான் நினைக்கிறவன் வந்து அவனுடைய இறுதி எங்கே நிர்ணயிக்கப்படும் என்று நம்மளால சொல்ல முடியாது. ஏனென்றால் அவன் அஞ்ஞானத்தில் வந்து உழண்டு கொண்டிருக்கின்றான். இந்த பௌதிக இயற்கையினுடைய கட்டளைக்கேற்றவாறுதான் வந்து அனைத்தும் இங்கே இயங்குகின்றது. இந்த 3 குணங்களோட நம்ம சத்வம் ரஜஸ் தமஸ் இதுல எந்த குணத்தோட நம்ம ஐக்கியமா இருக்கின்றோமோ அந்த குணத்திற்கேற்றவாறு நமக்கு மீண்டும் ஒரு பிறவி என்பது ஏற்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் வந்து பிரேம மாதாஜி வாசிக்கிறீங்களா? இல்ல நான் இதோட நிறுத்தட்டுமா?
நான் வாசிக்கிறேன். ஒரே ரெண்டு மத்தவங்க எல்லாருக்குமே ஓகேன்னா ஒரு 10 minutes எடுக்கலாம். சோ இந்த 2 பேராகிராஃப் மட்டும் படிங்க மாதாஜி. அதுக்கப்புறம் ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2 பேராகிராஃப் மட்டும் படிங்க. ஒருவேளை ஒருவன் இம்மனித வடிவம் பெற்ற வாழ்வில் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறவில்லை என்றால் 84 லட்சம் உயிரினங்களிடையே பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் தூக்கி எறியப்படுகிறான். அவனது ஆன்மீக அடையாளமும் தொலைந்து போய்விடும். ஒருவன் தான் செடியாக கொடிய விலங்காக அல்லது பறவையாக இதில் எதுவாக பிறக்கப் போகிறோம் என்பதை அறிவதில்லை. ஏனென்றால் பிறப்பெடுப்பதற்கு ஏராளமான உயிரினங்கள் இருக்கின்றன. நமது உண்மையான கிருஷ்ண உணர்வினை மீட்டு எழச் செய்ய வேண்டும் என்னும் ரூப கோஸ்வாமியை பரிந்துரையானது ஏதோ ஒரு வழியில் நாம் நமது மனங்களை கிருஷ்ணரிடம் உறுதியாக நிலைபெறச் செய்து அதன் காரணமாக மரணத்தை கண்டு அஞ்சாதிருக்கலாம் என்பதற்கானதாகும். மரணத்திற்கு பிறகு நமது போக்கிடம் என்ன என்பதை நாம் அறிய மாட்டோம். ஏனென்றால் நாம் முற்றிலும் ஜட இயற்கை விதிகளின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றோம். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் மட்டுமே ஜட இயற்கை விதிகளை கட்டுப்படுத்துபவராக இருக்கின்றார். ஆகையால் நாம் கிருஷ்ணரை மனப்பூர்வமாக சரணடைந்தால் பல்வேறு உயிரினங்களிடையே பிறக்க வைக்கும் பிறப்பு சுழற்சியில் மீண்டும் தூக்கி எறியப்படுவோம் என்னும் அச்சம் இருப்பதில்லை. ஒரு நேர்மையான பக்தன் நிச்சயம் கிருஷ்ணரின் உறைவிடத்திற்கு செல்கிறான் என்று பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. பத்ம புராணத்திலும் கூட இதே முறை வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதில் ஒருவன் பகவான் விஷ்ணுவை சிந்தித்தல் வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதுவே தியானம், அதாவது கிருஷ்ணரை எப்போதும் சிந்தித்தல் என்று அழைக்கப்படுகிறது. விஷ்ணுவிடம் மனதினை நிலை பெறச் செய்து ஒருவன் தியானம் செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. பத்ம புராணம் தியானத்தின் மூலம் ஒருவன் எப்போதும் தனது மனதினை விஷ்ணுவின் வடிவத்தில் நிலைநிறுத்தி அவரை ஒரு கணம் கூட மறவாதிருக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறது. இவ்வாறான உணர்வு நிலையே சமாதி எனப்படும். அழகான வார்த்தை இல்லையா? சாழ்நிலை என்று சொல்லப்படுவதுதான் சமாதி. நான் இதோட இன்னைக்கு நிறுத்துறேன். இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைனே பண்ணிட்டேன் இந்த பேராகிராஃப் இல்லையா? நான் இது பார்க்க கூட இல்லை, பட் அதனுடைய தொடர்ச்சியாவே அதை நான் சொல்லிட்டேன். அதாவது நம்ம பக்தி பாதையில போகலன்னா மீண்டும் நம்ம பிறவி போனாலும் பிறவி உண்டு. அதாவது பக்தியில முழுமை அடையாத வரைக்குமே நமக்கு பிறவி உண்டு. அட்லீஸ்ட் பக்தியில இருந்தா மீண்டும் மனித பிறவி எடுப்பதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். நம்ம எங்க விட்டு சென்றோமோ அந்த பக்தியை நம்ம அங்கிருந்து தொடர்றதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். அவ்வாறு பக்தி செய்யாம போகும் பொழுது 84 லட்சம் ஸ்பீஷீஸ்ல ஏதோ ஒண்ணு, அதாவது ஒரு விலங்காகவோ ஒரு புழு பூச்சியாகவோ ஒரு பறவையாகவோ ஒரு மரம் செடி கொடியாகவோ, அதாவது அசைவன அசையாதவை அனைத்துல ஏதோ ஒரு ரூபத்துல இந்த பிரபஞ்சத்திற்கு நாம் வருவோம். சோ அதாவது இட் மேபி இந்த எர்த்லயும் இருக்கலாம், இல்லைனாக்கா கீழ் உலகங்களுக்கும் நம்மள தள்ளப்படலாம். அப்பொழுது நம்ம ஆன்மாவை கூட இழக்க வேண்டிய தருணம் வெறுமனே அந்த ஸ்தூல உடலை மட்டும் பெறக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் நம்ம தள்ளப்படுகின்றோம். அதாவது முழுமையான அறியாமையில் போகிவிட்டால் நம்ம கிராஸ்லி, அதாவது கிராஸ்லி லிவிங் என்டிட்டிஸ் மாதிரி நம்ம ஆயிடுவோம். கீழே இருக்கக்கூடிய உலகங்களுக்கு நாம தள்ளப்படுகின்றோம். அதனால பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்துல நம்ம மீண்டும் மீண்டும் சுத்தி கொண்டேதான் இருப்போம். ஆனால் ஒரு தூய பக்தனானவன், அதாவது சீரியஸா இருக்கக்கூடிய சின்சியர் டிவோட்டி கண்டிப்பாக பகவானுடைய திருநாட்டை போய் சேருகின்றான். இதேதான் பகவத்கீதையிலையும் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. பத்ம புராணத்திலையுமே இதேதான். பகவான் விஷ்ணுவை மீது நம்ம தியான பயிற்சிகள் செய்யணும். நம்ம செய்யக்கூடிய பக்தியை அவர் மீது செய்யும் பொழுது அந்த சமாதி நிலையில், அதாவது பிக்சிங் த மைண்ட் ஆன் த காட், சுப்ரீம் காட், அது நமக்கு பக்தியில முழுமையாக எடுத்து செல்வதற்கான மார்க்கத்தை வழங்குகின்றது. சோ இந்த பேராகிராஃபோட நான் இன்னைக்கான கிளாஸை நிறுத்துறேன். சோ மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் நம்ம எங்கிருந்து தொடங்கணும் அப்படிங்கிறது சோ எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துபே ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். சோ யாரெல்லாம் இன்னும் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலையோ தயவு செஞ்சு அந்த ஷெல்டர் ஃபார்மை வித் உங்களுடைய எத்தனாவது ரவுண்ட்ஸ் இருக்கு. ஐ திங்க் பத்மா மாதாஜி நீங்க பண்ணலன்னு நினைக்கிறேன். பிரேமா மாதாஜி மட்டும் தான் வந்திருக்கு. இல்ல நான் அனுப்பிட்டேன் மாதாஜி. எனக்கு வரல மாதாஜி, இன்னொரு வாட்டி அனுப்பி விடுங்க. ஓகே
அன்னைக்கு கேட்டப்போ வந்துருச்சுன்னு சொன்னீங்க மாதாஜி. இல்ல பத்மா மாதாஜி வரல, பிரேம மாதாஜி தான் வந்துன்னு சொன்னாங்க. நான் அனுப்பி